உடம்புன்னு இருந்தா வியாதி செல்ஃபிஷ் தான் வரதானே. மாதாஜி, எங்களோட செல்ஃபிஷ் தான். இந்த செல்ஃபிஷ்னஸ் குட் ஒன்லி மாதாஜி. யூ ஆர் ஆக்சுவலி பகவானை பத்தி கேட்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த செல்ஃபிஷ். அதுல செல்ஃபிஷ் இருக்கலாம், தப்பு ஒண்ணும் இல்ல கிடையாது. மாதாஜி, இவ்வளவு சிரமப்பட்டு கிளாஸ் எடுக்கிறீங்கிறப்ப கொஞ்சம் எங்களுக்கு ஃபீல் ஆகுது மாதாஜி. நமக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க அந்த இதுலயே எடுக்கிறாங்களேன்ட்டு ரொம்ப ஃபீல் ஆகுது மாதாஜி. கொஞ்சம் இல்ல பிரபா மாதாஜி, ரொம்ப ஃபீல் ஆகுது. நீங்க ஒவ்வொரு தடவை எழும்பும் போது ஐயோ மாதாஜி பக்கத்துல ஹாட் வாட்டர் வச்சிட்டு இருக்காள், அதான் மனசு அடிச்சுக்கிறது மாதாஜி. ஆமா ஆமா, எங்க வச்சிருக்கேன். அதான் கவலையா இருக்கு. எவ்வளவு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறீங்களே உடம்ப, எங்களுக்காக எவ்வளவு பண்றீங்களே, எந்த காலத்துல எங்களை எவ்வளவு புண்ணியம் பண்ணி இருக்குமா மாதாஜி. ரொம்ப வருத்தமா இருக்கு சத்தியமா உங்களோட உடம்ப பார்த்துட்டு. செய்யறது இல்ல, ரொம்ப புண்ணியம் பண்ணி இருக்கு மாதாஜி. நிஜமா ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கோம். எல்லாம் பகவான் செய்ய வச்சுக்குவாரு, எல்லார்கிட்ட இருந்துமே பண்ணிக்குவாரு. ஆக்சுவலி நமது ஒண்ணுமே கிடையாது. பேசாம உட்காரணும் மாதாஜி. நீங்க அப்படி இல்ல மாதாஜி, எல்லாத்துக்குமே எல்லாம் சொல்லி கொடுக்கணும். ரொம்ப சிரமம். ஆனா எனக்கு என்னன்னா, நம்ம தமிழ் டீம்ல வந்து இப்போ அட்மின்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்ட்ரிபியூஷன் வந்து வெரி வெரி, அதாவது அந்த ஈடுபாடு ரொம்ப வெரி வெரி ரேரா ஆயிட்டு இருக்கு. இப்போ எனக்கு அந்த ஒர்க்குமே எனக்கு வந்துருமோன்ற ஒரு ஃபியர் வந்துருச்சு எனக்கு இப்போ. எஸ், பர்சனல் ஒர்க் கண்டிப்பா எல்லாருக்குமே உண்டு. ஆனா கொஞ்சம் இதுல வந்து டெடிகேட்டடா இருந்து பண்ணணும்னு நான் கொஞ்சம் எதிர்பார்க்கிறேன் நான். தட்ஸ் ஃபேர். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அந்த 18 days ஃபாலோ அப்ஸ், ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபாலோ அப்ஸ், அடுத்து இப்போ பாலாஜி பிரபு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்கியபைட் ஆயிட்டார். அதர்வைஸ் அவர் இதெல்லாம் சூப்பரா மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு என்னன்னா எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்கணும்னா, he got as a principal of one college or school, I don't know. So he has become like that. School vice principal ஆயிருந்து இப்ப பிரின்சிபல் ஆயிட்டார் அவர் வந்து. See how actually he has elevated அவருடைய, அதாவது he was doing some business actually. வீட்டாண்டே ஒரு ஏதோ பிசினஸ், சின்ன பிசினஸ் தான் பண்ணிட்டு இருந்தார் அவர் வந்து. பட் டோட்டலி இஸ் வெரி நாலேஜபிள் பர்சன். ஸோ அந்த ஹம்பிள்னஸ், சப்மிசிவ்னஸ் எல்லாமே உண்டு அவருக்கு. ஆனா அந்த வேலையில இருந்து பாத்தீங்கன்னாக்கா he moved out to very big position இல்லையா, so much responsibilities. Principal, see managing people வந்து you need to have space actually, டைம் இருக்கணும். எந்த சமயத்துல வேணாலும் கால் வரும், அதுக்கு அவங்க ஆன்சரபிளா இருப்பாங்க. அவங்க எதுவுமே சொல்ல முடியாத நிலைமையில எல்லாம் இருக்க முடியாது இல்லையா. ஸோ இங்கே அட்மின் மேனேஜ்மெண்ட் பண்ணது அவருக்கு அங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கிடைச்சிருக்கு இல்லையா. ஸோ வாட் எவர் நம்ம எப்பவுமே நிறைய இடத்துல நம்ம படிச்சுட்டே வரோம். இஃப் வி டூ டிவோஷன், பகவான் இடத்துல வந்து நம்ம பக்தி கொள்ளும் பொழுது நாம எந்த விதத்துல சமர்ப்பணம் மாறுமோ அதே விதத்துல பகவானும் நமக்கு வந்து ரெசிப்ரோகேட் பண்றாரு அப்படிங்கறத வந்து சொல்றாரு இல்லையா. ஸோ அதே மாதிரி he has done that submission உண்டு அவருக்கு. அதனால he has achieved the material. இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா he has achieved heights only now. ஆனா அவருக்கு மனசுல என்னன்னாக்கா ஐயோ கண்ட்ரிபியூஷன் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஆதங்கம் நிறையவே இருக்கு. இன்ஃபேக்ட் என்னோட கால் அவர் வந்து எடுக்கிறது இல்லை. ஏன்னா என்ன மாதாஜிக்கு என்ன பதில் சொல்றது அப்படிங்கிற ஒரு மனசுல ஆதங்கம் அவருக்கு. இது என்னால நன்னாவே புரிஞ்சுக்க முடியாது ஆக்சுவலி. பட் அதர், அதாவது கொஞ்சம் டெக்னிக்கலா பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா பிரபுவும் வந்து டோட்டலி ஆக்கியபைட் அண்ட் ஹேட் சம் ஹெல்த் இஷ்யூஸ் ஆல்சோ. அதனால அவருக்கு வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த டெக்னிக்கல் இதெல்லாம் அவரால் பண்ண முடியல. நம்ம மோகன்தாஸ் பிரபுஜி தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இப்ப சப்போர்ட் பண்றது இன்ஸ்பைட் ஆஃப் ஹிஸ் ஹெல்த் கண்டிஷன்ஸ். இந்த அட்மின்ஸ் who are into the technical அவங்க பாத்தீங்கன்னாக்கா எனக்கு இப்போ கிடையாது. அதனால நம்ம இதுல யாராவது சின்ன, அதாவது யங்கர் ஜெனரேஷன் ஆர் நாட் ஓன்லி யங்கர் ஜெனரேஷன் who are willing to do, அதாவது டெக்னிக்கல் சொல்லி கொடுத்தா அதை வந்து பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து யாராவது இருந்தா தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா இந்த டெக்னிக்கல் பார்ட் இப்போ வந்து போஸ்டர் மேக்கிங் இருக்கு, அடுத்து வந்து ஒரு வீடியோ பண்றது இருக்கு, அதெல்லாம் சிம்பிளா சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கு. ஸோ ஆனா இந்த போஸ்டர் டீம்ல இருக்கிறவங்க வந்து இப்போ தே ஆர் நாட் கண்ட்ரிபியூட்டிங். ஸோ ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்போ நம்ம தான் லாஸ்ட்ல கொடுக்குறோம் போஸ்டர். லாஸ்ட் டைம் ஆனா பாத்தீங்கன்னா ஆஃப்டர் எ மந்த் ஒன்லி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நான் எனக்கு அதையும் பண்ணணும்ன்ற ஒரு இப்போ அப்படி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டேன் நான். ஸோ இனிமே அது கோயிங் ஃபார்வர்ட் ஐ ஒன்லி ஹேவ் டு டேக் கேர் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆல்ரெடி நமக்கு கிளாஸ் அட்மின்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி 18 days தான் வந்து அட்மின்ஸே இருக்காங்க.
அட்வான்ஸ் கிளாஸஸ்ல வந்து மாதாஜி டீச்சர்ஸ் ஆர் சிவனார் பிரபு எல்லாம் வரவே இல்லை மாதாஜி, அவரால் வரவே அப்படிங்களா? முடியல. அவர் ரொம்பவுமே ஒர்க்ல லோடா இருக்காருன்னு கூட எனக்கு கேள்விப்பட்டேன் நான். ஸோ அந்த மாதிரி ஈவன் ஆமா, ஸோ அவருக்கு வந்து ஸ்ட்ரெச் பண்ணக்கூடிய அவர்ஸ். அதனால யூ ப்ளீஸ் எல்லாருமே எஸ்பெஷலி பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் அந்த இந்த சேவையை நீங்க ஏத்துண்டு செய்யுங்கோ. ஸோ உங்களால முடிஞ்சாக்கா இந்த சேவையை உங்களுக்கு முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா தயவு செஞ்சு இந்த சேவையை ஏத்துண்டு செய்யுங்க. இறைவனுக்கு சேவை தொண்டு புரிவது அதுக்கு நம்ம பாக்கியம் பண்ணியிருக்கணும். நான் அது ஒன்றுதான் உங்களுக்கு எல்லாம் சொல்ல நான் விரும்புறேன். ஸோ இறைவன் தொண்டு செய்யறது அவ்வளவு அந்த வாய்ப்பு கிடைக்கிறதே வந்து வெரி வெரி ரேர் தான். அப்படிப்பட்ட வாய்ப்பு நமக்கு இங்க கடல் போல கிடைக்கிறது. அந்த கடல் போல கிடைக்கிறத வந்து எடுத்து செய்யணும். ஸோ அதனால நீங்க எல்லாருமே நான் வேண்டி கேட்டுக்கிறது இதுதான். ப்ளீஸ் ஹெல்ப் த தமிழ் டீம். ஏன்னா மலையாளம்ல பாத்தீங்கன்னாக்கா நம்பர் ஆஃப் டிவோட்டிஸ் ரொம்ப குறைவு. ஆனாலும் அங்க ஃபோக்கஸ் வந்து நல்லா இருக்கு. நம்ம இதுல வந்து ஃபோக்கஸ் ரொம்ப ஸ்கேட்டரா இருக்கு. நிறையவே நான் இன்சிஸ்ட் பண்ணி சொல்லணும்ன்றது வந்து எனக்கே கொஞ்சம் தர்ம சங்கடமா இருக்கு. ஆனாலும் நம்ம இந்த வாய்ப்பை உபயோகப்படுத்தின்னு இருக்கோம், கத்துக்கிறோம், எல்லாமே பண்றோம். கொஞ்சம் இறைவனுக்கு சேவையும் பண்ணணும் அப்படிங்கிற உங்ககிட்ட எல்லார்கிட்டயுமே நான் வந்து கேட்டுக்கிறேன். உங்க வீட்டுல யாராவது டெக்னிக்கலா பண்ண முடியும் அப்படின்னாக்கா, உங்க பேரன் பேத்தி ஒரு காலேஜ் லெவல்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களால பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கோ. அட்லீஸ்ட் அவங்க ஒரு 18 days பண்ணி அந்த சேவையை பண்ணட்டும். ஒரு மாலை லெட் தெம் டூ த சாண்டிங், இவ்வளவு இருந்தா போதும். ஸோ அதுக்கப்புறம் பகவானுடைய அருள், அவங்க 16 மாலைக்கு எலிவேட் ஆகிறது, இதெல்லாம் இறைவனுடைய அருள். ஆனா அவங்க கடைசி வரைக்கும் இந்த சேவையில இருக்கணும். ஸோ இதை ஷுட் மேக் த அதர் அட்மின் ஃபோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரீச்சபிலிட்டி டு த டிவைஸ், அந்த டிவோட்டீஸ், இது எல்லாமே வந்து அவங்க வந்து நல்லா பார்த்துக்கணும். ஸோ ஐ நீட் சம்படி ஹூ கேன் டேக் கேர் ஆஃப் தட். ஓகே, ஸோ இதை அவங்க எல்லாருக்குமே நான் அப்பீல் பண்றேன் நான். அதனால இதை வந்து ஒரு சேவையா நான் உங்க எல்லாத்தையுமே வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். ஸோ அதனால உங்களால முடிஞ்ச ஹெல்ப் வந்து எங்களுக்கு கண்டிப்பா நீங்க பண்ணணும். ஓகே, இல்லைன்னா இந்த ஷோ ரன் பண்றது ரொம்ப ரொம்ப சிரமமா போயிடும். ஸோ நைட்டு ஐ திங்க் சென்ட் பிரபு, பாலாஜி பிரபுவே போஸ்டரு பண்ணி அமைச்சிருக்காரு. இப்போ வீடியோவும் அவர் தான் பண்ணுவார். ஸோ அதனால கொஞ்சம் ஒரு சம் டைம் வில் கிவ் ஹிம் ரிலாக்ஸ். ஸோ அங்கேயும் அந்த பொறுப்புகள் எல்லாம் அவர் ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணி பேலன்சிங் பண்றாருக்கு நமக்கு வந்து அவருக்கு, ஏன்னா சின்ன வயசு தானே. ஸோ அவ்வளோ பெரிய பொறுப்பு வந்து அவர் வந்து ஆப்டிமைஸா பண்ணணும்னா அதுக்கு அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா கெயின் பண்ணணும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகுதான் அவரால் அது மேனேஜ் பண்ண முடியும். அப்போ அவரால் வந்து கொஞ்சம் டைம் ஒதுக்கி சர்வீஸ் பண்ணணும் முடியும். ஆனால் இந்த ஒரு 2 மாசம் நம்ம கொஞ்சம் அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கலாமே அப்படிங்கிறது தான் என்னுடைய உங்க எல்லாருக்குமே தாழ்மையான வேண்டுகோள். உங்க வீட்டுல யாராவது குழந்தைங்க வந்து வெரி மச் இன்ட்ரெஸ்டட் இன் டூயிங் திஸ் யாராவது இருந்தா சொல்லுங்க. கண்டிப்பா சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. பட் அதை டெடிகேஷனா செய்யணும். ஹார்ட்லி மாசத்துக்கு ஒரு 2 மணி நேரம் தான் சேவை. அதுக்கப்புறம் தே கேன் டிரைவ் திஸ். அதாவது இந்த மெசேஜஸ் போடுறது, அட்மின்ஸோட கோஆர்டினேஷன் பண்றது, அண்ட் தென் காலிங் த டிவோட்டீஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அட்மின்ஸ்க்கு அசைன் பண்ணி இதை செய்யுங்கோன்ற எந்தெந்த சமயத்துல என்னென்ன சொல்லணும்னு நான் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் இல்ல அதர் டீச்சர்ஸ் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் வந்து செஞ்சாங்கனாக்கா இட் வில் ஹெல்ப் அவர் தமிழ் டீம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் வில் க்ரோ லைக் எனிதிங். ஏன்னா இதுல வந்து வி நீட் இட் ஆக்சுவலி. இதை செய்யலைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால்தான் அதுக்கப்புறம் வெறுமனே பாகவதம் கிளாஸ் மட்டும் தான் நான் பண்ண முடியும். 18 நாள் ப்ரோக்ராம் வந்து முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் level 2 இருக்காது, level 3 இருக்காது, பக்தி சாஸ்திரி இருக்காது, பக்தி வைபவம் இருக்காது. See, that is where we have to grow. இல்லையா? 18 நாள் பண்ணா இல்ல 20 பேரே வந்தாலும் கூட ஒரு பேட்ச்ல தட் இஸ் ஃபைன். நம்ம வந்து ஆயிரக்கணக்குல சொல்லி கொடுக்கணும்னு இல்ல, 50-60 பேர் சொல்லி கொடுத்தா கூட போதும், தட் இஸ் ஃபைன். நம்ம நிறைய எதிர்பார்க்கல, நமக்கு அந்த அளவுக்கு கிரேட் இல்லை. ஆனா நிறைய பேர் வந்தா நமக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தம் தான். அதனால மவுத் டு மவுத் தான் நீங்க பெற்ற இன்பத்தை வந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிற மாதிரி யூ ஹாவ் டு ப்ரொபகேண்ட் ஆக்சுவலி. ஸோ இங்க சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து நாம சுட்டி காட்டணும்னா அது வந்து ரீச்சபிலிட்டி ஈஸியா இருக்கும். எத்தனையோ பேர் வழி தவறி போறவங்க உண்டு இல்லையா? வீட்டுல சொன்னா கேட்க மாட்டாங்க, ஆனா வெளியில யாராவது நாம சொன்னா கேட்கக்கூடியவங்களுக்கு வந்து நாம இதை கண்டிப்பா எடுத்து சொல்லணும்.
100% அவங்க சேருவாங்க. ஸோ தட் இஸ் அ கான்ஃபிடன்ஸ் தே ஆர் ஹேவிங் ஆன் அஸ் இல்லையா? நாம் எந்த அளவுக்கு பேலன்ஸ் ஆனமோ அதே மாதிரி அவங்களும் லைஃப்ல பேலன்ஸ் ஆகட்டுமே இல்லையா? தே ஆல்சோ லெட் தம் கம் அப் இன் த லைஃப் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தை எடுத்துட்டு வந்து சொல்றது உங்களுடைய தர்மம். அவங்க ஜாயின் பண்றது ஜாயின் பண்ணாத அவங்களுடைய விருப்பம். அதை நீங்க செய்யணும். ஓகே, இது ஒண்ணுதான். நீங்க மவுத் டு மவுத் ப்ரொபகண்டா இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் காலிங் சர்வீசஸ் ஆர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த காலிங் சர்வீசஸை டிரைவ் பண்ணணும், அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் எடுத்து கொடுக்கணும். ஸோ அதெல்லாமே பாலாஜி பிரபு தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இப்போ அந்த டிரைவிங் ஃபோர்ஸ் இல்லை. இப்போ நான் பேசினாலும் அது எடுத்து கொடுக்கணும் இல்லையா? கிருஷ்ணா பிரபுவும் ஆக்கியபைடா இருக்காரு. மோகன்தாஸ் பிரபுவுக்கு வந்து நான் அந்த வேலை கொடுத்தது கிடையாது, அந்த 18 days வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்றது. ஸோ அதனால நீங்க எல்லாருமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. உங்க எல்லாத்தையுமே நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஓகே, டெய்லி கால் பண்ணதான் குட் மாதாஜி. அட்டெண்டன்ஸ் நான் தான் போடுறேன். கிரேட் மாதாஜி, யூ ஆர் ஆல்ரெடி இன் த ட்ராக். ஓகே, டூ தி சேவா. டெக்னிக்கலா தெரியலைன்னு ரொம்ப ஃபீலா இருக்கு. நானும் சொல்லி பார்த்துட்டேன். அந்த 6 பேரும் வரவே 3 பேர் எடுக்க மாட்டேங்கிறாங்க. 3 பேர் நாளைக்கு வரேன் 18 நாள்ல முடிஞ்சு போயிடும் போல இருக்கு. நீங்க என்ன சொல்லுங்க, அடுத்த மாசம் அடுத்த டைமிங் அவங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தாக்கா we can cancel the 6 நான் அதே கூட மாத்தி விட்டேன் மாதாஜி. ஒரு பொண்ணு 9 மணிக்கு 6 மணிக்கு என்னால 9 மணிக்கு மாத்தி விட்டேன். அது வந்தாளா என்னன்னு தெரியல மாதாஜி. திருப்பி போன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறா. ஓகே ஓகே ஃபைன். சரி, ஏதோ ஒரு இது அவங்களுக்கும் அந்த இது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ட்ரபிள் நிறைய பேருக்கு இருக்கும். போன்லயே நம்பர் எல்லாம் வச்சிருக்கேன் மாதாஜி. நான் 2 பேரை சேர்த்து விட்டுருக்கேன், அவங்க கிளாஸ்க்கு போயிட்டு இருக்காங்க மாதாஜி. கிரேட் மாதாஜி, தட்ஸ் ஹவ். மாதாஜி, உங்க அபார்ட்மெண்ட் ரொம்ப பெருசு இல்லைங்களா? எல்லாருமே சேர்த்து அபார்ட்மெண்ட் இல்ல, இவங்க எல்லாம் எங்க ரிலேட்டிவ்ஸ். ஓ, உங்க அபார்ட்மெண்ட்ல வந்து வேணும்னா நான் வேணா வந்து ஒரு பேம்ப்ளெட் மாதிரி கொடுத்துட்டு கூட வரேன் மாதாஜி. அவங்க எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா அதுல போய் ஜாயின் ஆகும். அதெல்லாம் போட்டுட்டே தான் இருக்கேன் நான் எங்க குரூப்ல. ஓகே, சரி சரி. வேற வேற இதுல அவங்க மெட்ராஸ்ல சேர்ந்திருக்காங்க மாதாஜி. ஓகே ஓகே. தமிழ்லையா? தமிழா இருந்தா நம்ம இதுலயே ஸ்டார்ட் பண்றாங்க. இங்கிலீஷ் நம்ம இது. ஹரே கிருஷ்ண மாதாஜி, சென்னை இஸ்கான்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, ஆன்லைனா? சென்னை ஆமா, ஆன்லைன் ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. அப்புறம் வீக்லி கிளாஸ் சாட்டர்டே சண்டேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. சேலத்துல இருக்கு. அப்புறம் வந்து பெங்களூர்ல கூட ஆரம்பிச்சிருக்காங்க. சேலத்துல நிறைய ஆஃப்டர் 3 months. சேலத்துல உயிர் பஜன் பண்ணிட்டு போறாங்க மாதாஜி. நல்லா கவர் பண்றாங்க மாதாஜி சேலத்துல. 600 மாதாஜி ஸ்ட்ரெங்த். We need to know what is the positive things there. அங்க என்ன நடக்குது, what is the process they are following அப்படின்னு தெரிஞ்சா நாமளும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம் இல்லையா? So we need to know அவங்க என்ன பண்றாங்க. சண்டே சாட்டர்டே பஜன் பண்ண வீதி வீதியா இந்த வீதின்னு சொல்லிடுறாங்க மாதாஜி. எல்லாரும் கேதர் பண்றாங்க, அந்த பஜன் பண்ணிட்டு போறாங்க மாதாஜி. ஒவ்வொரு சாட்டர்டே சண்டே இன்னைக்கு நிறைய நல்ல கூட்டம் மாதாஜி. அங்கேயும் கட்டுறாங்க, பில்டிங் கட்டுறாங்க மாதாஜி. கல்லு கட்டடம் மாதிரி தஞ்சாவூர் மாதிரி கட்டுறாங்க மாதாஜி. ஆமா ஆமா, நிறைய கூட்டம் வருது. நிறைய ஸ்ரீராம் பிரபு அவர் தான் வந்து பிரசிடென்ட் இல்லையா? அவருடைய நிறைய பிரவச்சனம் கொடுத்துட்டு இருக்காரு யூடியூப்ல. அவருக்கு வந்துட்டே இருக்கு ஆக்சுவலி இல்லையா? நிறைய கொடுக்குறாங்க, நிறைய கொடுத்துட்டே இருக்காரு அவர் ஆக்சுவலி. ஆமா சார், நிறைய ஸ்பீச் நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. லோக்கல்ல ஆஃப்லைன்லயே நடத்துறாங்க மாதாஜி. அதுதான் ஆக்சுவலி தட் இஸ் த ப்ரொசீஜர். ஆக்சுவலி ஆஃப்லைன் இஸ் த ப்ரொசீஜர். ஆஃப்லைன் தமிழ் இங்க கூட நடத்துறாங்க ஆஃப்லைன் கிளாसेस சென்னையில. No temple is meant for offline classes. Temple is meant for offline. Yes, temple is only Saturday Sunday நல்ல கூட்டம். Saturday Sunday நல்ல கூட்டம் மாதாஜி எங்க சென்னை இஸ்கான்ல. அதே மாதிரி பிரசாதம் சண்டே பிரமாதமா இருக்கும் மாதாஜி எங்க. ஓகே ஓகே. அங்க ஆக்சுவலா என்ன அப்படின்னா இனிஷியலா வந்து அவங்க 2 பேர் 2 நாளைக்கு வர சொல்றாங்க. they make it as a compulsory one. 2 நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஜபம் பண்ண சொல்றாங்க. ஏன்னா என்னோட கம்யூனிட்டிலேயே ஒருத்தர் அவங்க இதை ஜாயின் பண்ண சொன்னா இல்ல நான் அங்கேயே ஜாயின் பண்ணிட்டேன் அப்பவே அப்படின்றாங்க அவங்க. ஃபைன் ஃபைன். ஐ திங்க் நம்ம அதை தவிர்த்து, ஏன்னா எவ்வளவோ ஜனங்க இருக்காங்க, எல்லாருமே வந்து டெம்பிள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச ட்ரை வந்து கண்டிப்பா பண்ணணும். இங்க வந்து தமிழ் கிரௌட நம்மளால இங்க நிறைய இஸ்கான் டெம்பிள் வந்துருச்சு. நிறைய இஸ்கான் டெம்பிள் முன்னாடியே இருந்துச்சு. இப்ப ஆன்லைன் கிளாஸஸ் நிறைய வந்துட்டு இருக்குன்னு சொல்லுவோம். அது வேணா நான் ஒத்துக்கிறேன் நான்
இல்லையா? நமக்கு ஒரு 20 இருந்தா போரும் மாதாஜி. ஐ எம் நாட் ஆஸ்கிங், ஐ எம் நாட் தட் கிரீட். ஆனா யாருமே இல்லாம போனா கிளாஸ் எடுக்க முடியாது இல்லையா? தட் வில் பி a ப்ராப்ளம். ஓகே, ஸோ வேர் வி ஆர் ஹேவிங் ஹிட் அப்படிங்கறத வந்து கண்டிப்பா நம்ம ரெட்ரோஸ்பெக்ட் பண்ணணும். ஒன்லி நம்ம உட்காந்து கேட்டுக்கிறது மாத்திரம் பிரச்சனை கிடையாது. பட் வி ஹாவ் டு என்ஷூர் தட் அதர்ஸ் ஆல்சோ ஷுட் என்ஜாய் திஸ் இல்லையா? இது அவங்களுக்கு ரேவதி மாதாஜி நல்லா கன்வின்ஸ் பண்ணி கூப்பிடுறாங்க மாதாஜி. அவங்க அப்படியா? கூப்பிட்டு 2 பேரு வந்துட்டாங்க எங்க குரூப்புக்கு. அப்ப என்ன அப்படி பண்ணலாம்? நான் ஒரு ரேவதி 4 நாள் மாதாஜி, நடுவுல வராம கேன் யூ டூ திஸ் வர ஃபேவர்? உங்களை வந்து நான் எல்லா குரூப்லயுமே நான் 18 டேஸ்ல மட்டும் ஆட் பண்றேன். ஒன்ஸ் த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்த பிறகு ஐ வில் கிவ் யூ சர்டன் ஸ்டெப்ஸ் ஹவு டு ஃபாலோ. நீங்க அதை ஃபாலோ பண்ணி அவங்கள வந்து மேக் தெம் கம்ஃபர்டபிள் டு ஸ்டே இன் த குரூப் அண்ட் தென் தோ தட் எவ்ரி டே யூ கேன் கால் தெம் அண்ட் ஸ்பீக். நமக்கு அவ்வளோ ஒரு பெருசா ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் கிடையாது. அண்ட் தென் யூ கேன் கன்வின்ஸ் தெம் டு ஸ்டே. ஸோ அவ்வளவு வந்தாலே போரும் மாதாஜி. நடுவுல வந்தவங்களே 2 நாள் கொடுத்துருங்க வராம இருந்தாங்க மாதாஜி. மாதாஜி. அவங்களுக்கு துர்கா மாதாஜி பர்சனலா அந்த குரூப் லிங்க் அனுப்பி விட்டாங்க. அவங்க வந்து மறுபடியும் நேற்று ஜாயின் பண்ணிட்டாங்க. அதான் பண்ணணும். See, that work we have to take care. அதெல்லாம் உங்களுக்கு சேவை தான். கடவுளுக்கு செய்யக்கூடிய சேவை இப்படிதான். ஏன்னா யார் மூலியமா யார் வந்து இந்த கிருஷ்ண உணர்வுல இணைவாங்கன்றது தெரியாது. தட் போகக்கூடிய பாதை இப்படி போன்னு சொன்னா அதை சொல்றவங்களே வந்து தட் இஸ் த கிரேட் திங். நான் இன்னைக்கு இங்க உட்கார்ந்து இருக்கேன்னா என்னோட ஒன் ஆஃப் த எக்ஸ் கொலீக் ஆஃப் வேர் ஐ ஒர்க் இன் அசென்ஷியர், அவர் ஜஸ்ட் ஒரு ஃபிளையர் தான் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தார். he is not a devotee of ISKCON also, but he is from மேங்களூர். ஸோ அந்த மேங்களூர் குரூப்ல வந்து எங்கேயோ வந்து அந்த ஃபிளையர் வந்திருக்கு. அவர் எனக்கு எங்களுடைய அந்த அசென்ஷியல் குரூப்ல வந்து கொலீக்ஸ் குரூப்ல போட்டார். அதுக்கப்புறம் நான் அதை ஜாயின் பண்ணேன், ஃபர்ஸ்ட் பேட்ச். ஸோ அந்த மாதிரிதான் சம்படி வில் பி, யாருக்காவது வழி தெரியாம கூட இருப்பாங்க இல்லையா? ஸோ எல்லாருக்குமே வந்து நேடி ஓட்டிய வர முடியலன்னா துர்கா மாதாஜி அட்மின்ட்ட போன் பண்ணி இன்னைக்கு என்னால வர முடியாது, நான் 2 நாள் கழிச்சு வர்றேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்காங்க மாதாஜி. 1-2 பேர் அப்படியே இருக்காங்க. ஓ கிரேட் கிரேட், ஃபைன். ஆமா மாதாஜி, அப்படி சொல்றாங்க மாதாஜி. நெட் எடுக்கல அப்படின்ட்டு, அப்புறம் எனக்கு நேரம் தெளிவாகல அப்படி. ஓகே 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 ஓகே, ஃபைன் ஃபைன். பரவாயில்ல, நீங்க நெக்ஸ்ட் அடுத்த நாள் வாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிருந்தேன். எஸ், வி ஹாவ் டு நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணணும், ரொம்ப முக்கியம். ஸோ ஃபேஸ்புக்ல யாரெல்லாம் இருக்கீங்களோ இப்போ ஃபேஸ்புக்ல தான் போடுவாங்க, அதை லைக் பண்ணுங்க. ஓகே, அந்த ஆட்ஸ் எல்லாமே லைக் பண்ணுங்க. இந்த நம்பர் ஆஃப் ஆட்ஸ் லைக் பண்றது இன்க்ரீஸ் ஆனாலே ஆட்டோமேட்டிக்லி இட் வில் அட்ராக்ட் த பீப்புள். இது என்ன இவ்வளோ லைக்ஸ் இருக்கே அப்படின்னு வந்து வருவாங்க. ஓகே, ஸோ அதனால நீங்க நிறைய பேர் ஃபேஸ்புக்ல இருப்பீங்க இஃப் ஐ எம் ரைட். சில பேர் இன்ஸ்டாகிராம்லயும் இருப்பாங்க, அங்கேயும் போட போறாங்க இல்லையா? வாட்ஸ்அப் சேனல்லையும் வந்து. ஆமா, வீட்லயே பசங்களை பார்த்துக்கிட்டு சொல்லி 1 மணி நேரம் தான் ஆகுது. ஓகே, அதனால நம்ம ஓகே 7 மணி சரிங்களா மாதாஜி? இப்ப இந்த Facebookல வச்ச நம்ம லைக் போட்டா போருமா? அது லைக் பண்ணுங்க, போறோம். லைக் பண்ணி அடுத்தவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுடைய Facebook லிங்க்ல எல்லாத்துலயுமே ஷேர் பண்ணுங்க, வந்துருவாங்க. யாருக்கெல்லாம் உங்களுக்கு Facebook இருக்கோ அந்த Facebook லிங்க்ல போய் எல்லாமே. ஐ திங்க் ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி இஸ் வெரி வெரி ஆக்டிவ் இன் தட் ஆக்சுவலி. எப்பவுமே அவங்களுடைய நோட்டிபிகேஷன் எல்லாம் எனக்கு வந்துட்டே இருக்கும். ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி செய்யுங்க எல்லாரும். 3 மணி 7 மணி அடுத்தது நைட் 7 மணிக்கும். ஓகே, ஸோ நம்ம வந்து வி ஹாவ் டு அந்த மாதிரி நம்ம அந்த ப்ரொமோஷன்ஸ் மாதிரி பண்ணிட்டே இருந்தோம்னா ஒரு 10 பேராவது வந்து ஜாயின் பண்றதுக்கு நம்ம ஒரு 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 உந்துதலா இருக்கலாமே இல்லையா? லெட் அஸ் பி a cause for the good things. அதனால நம்ம அந்த செயலை கண்டிப்பா செய்யணும். ஸோ இதை நீங்க உங்க எல்லாத்தையுமே நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் வில் பி ஆன் த ஃபேஸ்புக் இல்லையா? நம்ம ராதா கோவிந்த சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அதை நீங்க என்ன பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எவ்ரி மந்த் whenever you get something அங்க போஸ்ட் பண்ணோடனே அதை லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க எல்லாருக்குமே. அவ்வளவுதான், இது ஒரு சின்ன வேலை தான். இதை வந்து நீங்க பண்ணுங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் ஏன்னாக்கா யூத் ஜென்ரேஷன் எல்லாம் அதுலதான் இருக்காங்களே. ஃபேஸ்புக் எல்லாம் நம்மள மாதிரி 40 ஏஜுக்கு மேல 50 ஏஜ்ல இருக்கிறவங்க தான் வந்து ஃபேஸ்புக். யங் ஜெனரேஷன் எல்லாமே இன்ஸ்டாகிராம்ல தான் இருக்காங்க. அன்லக்கிலி நான் 2த்துலயுமே ஆக்டிவ் கிடையாது. ஸோ அதனால எனக்கு அதுல வந்து பெருசா நான் போய் பாக்குறதே கிடையாது நான். ஸோ இன்ஸ்டாகிராம் அக்கௌண்டே கிடையாது எனக்கு. பிளஸ் வந்து ஃபேஸ்புக்லயும் வந்து நான் ஒன்லி நம்ம ISKCON மேங்களூர் இது
சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். அதுவும் இந்த இஸ்கான் மங்களூருக்காக தான் அந்த அக்கௌண்ட்டே கிரியேட் பண்ணேன். அதனால பர்சனலி எனக்கு வந்து ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டே கிடையாது. நான் ஒன்லி ஃபார் திஸ் பர்பஸ் ஒன்லி ஐ ஹவ் டன். அதனால அது வேணா நான் லைக் பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் ஷேர் பண்ணேன். என்னோட யூடியூப் சேனல், வாட்ஸ்அப் சேனல் நான் போட்டிருக்கேன், ஆனா அதுல ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணணும். ஸோ அதுலயும் நான் வந்து நீங்க எல்லாரும் எனக்கு வந்து ஃபாலோ பண்ணலாம். நீங்க கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பப்ளிக் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 17 ஃபாலோவர்ஸ் ஆர் தேர். ஸோ ஜெய, அர்ச்சனா மாதாஜி, சித்ரலேகா மாதாஜி, தாரிணி மாதாஜி, இவங்க எல்லாரும் இருக்காங்க. ஐ டோன்ட் நோ எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது, எனக்கு அது ஃபுல்லா பார்க்க முடியல. அதனால இதை நீங்க வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அந்த சேனல் ரிக்வெஸ்ட் கூட நான் வந்து எல்லா குரூப்லயுமே போட்டிருக்கேன். ஸோ தயவு செஞ்சு நீங்க இதெல்லாமே நீங்க எஸ் மாதாஜி ஃபேஸ்புக்ல வந்து நிறைய இதெல்லாம் நடக்கிறது மாதாஜி. பிரபுபாதோட லெக்சர்ஸ் அதுக்கெல்லாம் நான் வந்து இது பண்ணிருக்கேன், நான் ஃபாலோ பண்றேன். நான் வந்து ஸ்வயம் பகவான் யூஎஸ்ல ஒரு கோர்ஸ் நடத்தினாரு, ரொம்ப நல்லா இருந்தது. மாதாஜி அடிக்கடி வந்து சொல்லுவாங்க பிரேமகிருஷ்ணி மாதாஜி. நிறைய லெக்சர்ஸ் நடக்கிறது, நித்தாய் சபானி மாதாஜியோட லெக்சர்ஸ் இதெல்லாம் வந்து நிறைய ஃபேஸ்புக். ஓகே, எனக்கு அத ஃபேஸ்புக்க போய் பாக்குற அளவுக்கு உண்மையிலே சொல்றேன் மாதாஜி, ஐ டோன்ட் ஹவ் டைம். இல்லைன்னா அதை போய் நான் கண்டிப்பா பாப்பேன், பண்ணுவேன். எனக்கு அந்த அளவுக்கு பிசினஸ் இருக்கிறதுனால அவங்களால. கரெக்ட். இப்ப நான் நிறைய வேலை பண்ணிட்டே இருப்பேன். இஃப் ஐ ஓபன் சம்திங் இந்த மாதிரி பார்த்தேன்னா, என்னோட பிரபு வந்தானா நீ இந்த வேலை தான் பண்ணிட்டு இருப்பேன்னு கேட்பாரு. நான் வந்து ஃபர்ஸ்ட் யூ ஆர் டூயிங் ஒன்லி சோஷியல் மீடியா ஒர்க், தட் மீன்ஸ் யூ ஒன்ட் டெல் எனிதிங் ஃபார் இந்த வேலைக்குன்னு பக்திக்காக எதுவும் சொல்ல மாட்டார். பட் ஹி மே திங்க் தட் ஐ எம் ஜஸ்ட் சிட்டிங் அண்ட் டைம் பாசிங்ன்ற மாதிரி தான் தோணும் இல்லையா? தட் இஸ் ஒன் ரீசன். ஃபர்ஸ்ட் ரீசன் இஸ் ஐ டோன்ட் ஹவ் டைம். ரெண்டாவது இந்த மாதிரி ஒரு இம்ப்ரெஷனே வந்துடும். இங்க அதாவது கழுத மாதிரி உழைச்ச பிறகு அந்த மாதிரி வேர்டிங்ஸ் வாங்கிக்கிறதுக்கு எனக்கே விருப்பம் இருக்காது. ஸோ அதனால்தான். ஒன் மோர் திங் இஸ் ஐ எம் நாட் தட் சோஷியல் இதுவும் கிடையாது. ஐ எம் ஜஸ்ட் ஐ கேன் ஹாவ் ஏ அசோசியேஷன் இந்த மாதிரி. மை சர்க்கிள் இஸ் வெரி வெரி லெஸ். ஐ டோன்ட் ஹவ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் கிடையவே கிடையாது. ஒரு 5-6 பேர் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவ்வளவுதான். அதுவும் எல்லாரும் ஒரு ஒரு மூலையில இருக்காங்க. சென்னையில 2 பேர் இருக்காங்க, அடுத்து வந்து யூஎஸ்ல ஒரு பொண்ணு இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி இங்க நீங்க எல்லாரும் தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். யாரெல்லாம் நான் மீட் பண்றோம் அவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ். அது தவிர்த்து எனக்கு பர்சனல் ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கு எங்க யாருக்கு சிபாரிசு கேட்கறது, யார்கிட்ட கேட்கறது, இதெல்லாம் கிடையாது. நான் அனுப்புனா இப்ப என்னுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் என்னுடைய இதுக்கு தான் அனுப்பணும், எது பிசினஸ் கான்டாக்ட்ஸ்க்கு தான் அனுப்பணும். தட் பீப்புள் மே நாட் லைக் இல்லையா? ஐ ஹாவ் சம் 2000 கான்டாக்ட்ஸ் இருக்கு, ஆனா அது எல்லாமே வந்து பிசினஸ் கான்டாக்ட்ஸ். அந்த பிசினஸ் கான்டாக்ட்ஸ் காமிச்சா அடுத்தது பிசினஸ் பத்தி அவங்க ரொம்பவே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஐ டோன்ட் வாண்ட் டு கெட் இன் டு த ப்ராப்ளம்ஸ் ஆக்சுவலி. அதனாலதான் சும்மா இருக்கேன் நான். இஃப் ஐ எம் ஹேவிங் குட் ஃப்ரெண்ட் சர்க்கிள் மீன்ஸ் ஐ வுட் ஹவ் புஷ் திஸ் ஆக்சுவலி. எனக்கு அந்த மாதிரி கிடையாது. அதனாலதான் அது ஒரு எனக்கு ஒரு பெரிய டிராபேக். வாட் டு டூ, we have to pass through that. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Udirayet. Nashta Prayeshu Badareshu Nityam Bhagavata Sevayam Bhavatya Uttama Slokya Bhakti Bhavati Naistiki. Om Ajnana Timirandasya Jnananjane Shalakaya Chakshurunmilitam Yena Tashmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Kadamayam Tada Swapadandikam. He Krishna Karuna Sindhu Dina Bandho Jagatpade Gopesha Gopika Kanta Radha Kanta Namastude Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Rishabhanusute Devi Pranamami Haripriye Panchakalpadarubhyascha Kripa Sindhubhyanevacha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivashadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna. Lavanya Mataji irukangala? Lavanya Mataji, are you in this Sriranga Vilasam Srirangam அந்த வாட்ஸ்அப் குரூப் சேனல்ல இருக்கீங்களா? 7000 பேர் இருக்காங்க, நான் அதுல இருக்கேன். ஆனா ஐ டோன்ட் திங்க் நான் அலோ பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஸோ ஏன்னா அது வெறுமனே ஸ்ரீரங்கம் அன்றாட நிகழ்வுகள் எல்லாமே அதுல போஸ்ட் பண்றாங்க. பகவானுடைய போட்டோஸ், அலங்காரமா இருக்கிறது, அவருடைய அந்த பரிவாரத்தோட போய் வர்றது எல்லாமே போடுறாங்க ஆக்சுவலி. ஸோ 7K ஃபாலோவர்ஸ் ஆர் தேர்.
இன்ஃபேக்ட் நான் அந்த அட்மினா இருக்கவங்களுக்கு கூட கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணேன். பட் அவ்வளோ பரிச்சயம் கிடையாது எனக்கு, அதனால என்னால போட முடியல. நீங்க ஸ்ரீரங்கத்துக்கு உங்களுக்கு கொஞ்சம் சம்பந்தம் இருக்கு இல்லையா, நீங்க அந்த ஸ்ரீரங்க விலாசம் ஸ்ரீரங்கம் அப்படிங்கிற அந்த வாட்ஸ்அப் சேனல்ல இருந்தீங்கன்னாக்கா நீங்க ஒரே ஒரு ஹெல்ப் ஃபிளையர் மட்டும் போடுங்க. வீடியோ எல்லாம் எதுவும் போட வேண்டாம். லிங்க் இருக்கக்கூடிய அந்த தமிழ் இதுவும் கலந்துண்டு அவங்க பகவத்கீதை தெரிஞ்சுக்கிட்டோம். லெட் தெம் டூ த சேவா. பகவானுக்கு அங்கே சேவை பண்ணட்டும். பட் தே கேன் டூ த, அதாவது இந்த பகவத்கீதையை கத்துக்கிறது என்ன எல்லாமே நம்ம இதுல வந்து ஸ்ரீ வைஷ்ணவத்துல வந்து ரொம்ப ரொம்ப கம்மி நினைக்கிறேன் சொல்லி கொடுக்குறது. இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. அவங்க சொல்லி கொடுத்த 4000 திவ்ய பிரபந்தம், பாசுரங்கள் இதெல்லாம் தான் சொல்லி கொடுப்பாங்க. ஸோ பகவத்கீதை வந்து சொல்லி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கம்மி. அது எனக்கு தெரியல, வெதர் தே ஆர் ப்ரீச்சிங் இட் ஆர் நாட்ன்றது எனக்கு தெரியாது. ஸோ ஸ்ரீ வைஷ்ணவத்துல யார் இருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது கண்டிப்பா தெரியும். அதனால இந்த ஸ்ரீரங்க டெம்பிள் பகவத்கீதை சொல்லி தரல மாதாஜி. அவங்க 4000 திவ்ய பிரபந்தம், ஆச்சாரியர்கள், ஆழ்வார்கள் பத்தி தான் சொல்லி தராங்க. குட், அதையும் கத்துக்கோங்க. ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம இதுல இருந்து திராவிட இதுல இருந்து சொல்லும் பொழுது அதை நம்ம தெரிஞ்சுட்டா நமக்கு அது இன்னும் ஆரியன்ஸ் திராவிடியன்ஸ் அப்படின்றது வந்து சிவிலைசேஷன் கலாச்சாரத்துல தான் நம்ம அதாவது டிஃப்ரெண்டா இருக்கும் கொஞ்சம் இல்லையா. ஆனா ப்ராசஸ் எல்லாம் சேமா தான் இருக்கும். எப்படி நாம் அதை செயல்படுத்துறோன்றது மட்டும்தான் வேறுபடுவோம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரம், அந்த நார்த்ல இருக்கக்கூடிய கலாச்சாரம், அங்கெல்லாம் ஆரியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஹிஸ்டரியிலே 6th 7th ஸ்டாண்டர்ட்லயே நம்ம படிச்சிருக்கோம், ஆரியர்கள் திராவிடியர்கள் எல்லாமே இல்லையா. ஸோ இது வெறுமனே சிவிலைசேஷன் அவ்வளவுதான், அது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. பெர்ஃபெக்ட் சிவிலைசேஷன் சிவிலைஸ்டு பர்சன் தான் ஆரியன்னு சொல்லுவாங்கன்றது வந்து இந்த பதங்கள்ல வருது, நீங்க படிச்சிருப்பீங்க. ஏன்னா பிரபுபாதர் அந்த பக்கம் இருக்கக்கூடிய இதுல தான் வந்து இருந்ததுனால அவர் ஆரியன்ஸ்ன்னு நிறைய ரெஃபர் பண்ணியிருக்கார். நம்ம ஆழ்வார்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நீங்க சொல்லும் பொழுது திராவிட கலாச்சாரம் தான் உங்களுக்கு கண்டிப்பா தமிழ்லயே இருக்கிறதுனால. ஆனா தமிழும் கடினமான தமிழ் தான், இருந்தாலும் நல்லா படிச்சுக்கலாம் மாதாஜி. கடினமா இருக்கும் அந்த தமிழ். எஸ், ஈவன் நாராயணியம் கூட வெரி கடினமான தமிழ் தான். இட்ஸ் வெரி டஃப் ஆக்சுவலி. இட் இஸ் நாட் பல்லே போயிடுது மாதாஜி, அந்த ப்ரொனன்சியேஷன் அவ்வளவு டஃப்பா இருக்கு. ஆமா, கரெக்ட். சோ அதை கம்பேர் பண்ணும்போது ஐ திங்க் இந்த மாதிரி ஒரு இதுல வந்து எளிமையா அதுவும் பண்ணட்டும், அவங்க இதுவும் பண்ணட்டும். சரி, கத்துக்கிறதுல என்ன இருக்கு இல்லையா. பகவத்கீதை கத்துண்டா அது இன்னும் அவங்களுக்கு சுலபமா வரும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இது வந்து நிறைய ஒரு வாய்ப்பா கிடைக்கும் அவங்களுக்கு இல்லையா. அதனால நீங்க லாவண்யா மாதாஜி இருக்காங்களான்னு எனக்கு தெரியல, பட் ஐ நோ ஷீ ஃப்ரம் ஸ்ரீ வைஷ்ணவம் இது. ஸோ அவங்களுக்கு இந்த ஸ்ரீரங்க விலாசம் ஸ்ரீரங்கம் அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து 7000 பேர் இருக்காங்க. அட்லீஸ்ட் அந்த இதுல வந்து நம்ம ஒரு ஃபிளையர் மட்டும், இப்ப நம்ம ஃபிளையர் வந்து பண்ணியிருக்கோம், அதை நான் நம்முடைய கிருஷ்ண நாராயணி சேனை எல்லா குரூப்லயுமே வந்து மணிமேகலை மாதாஜி போட சொல்றேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ அந்த ஃபாலோ பண்ணி வந்து ஒரு உங்களுக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தா உங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கு ஜஸ்ட் கேட்டுக்கோங்க. கேட்டு வாசிச்சுட்டே வாங்கும். உங்களை யாரும் படிக்க தான் சொல்றோம், நம்ம பர்சனலா வேலை செய்ய கூட சொல்ல போறது இல்லை இல்லையா. அவங்களுடைய நன்மைக்காக நம்ம இதை செய்யறோம். அதனால இது அந்த சேவையை நீங்க எல்லாரும் எடுத்துட்டு செய்யணும். பர்சனலி நான் உங்க எல்லாரோடையுமே வந்து மோஸ்ட்லி சாட்டர்டே ஒரு கால் வைக்கலான் இருக்கேன். அதனால யாரெல்லாம் முடியுமோ சேவை பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் அந்த கால்ல கலந்துக்கோங்க. 3 மணிக்கு அப்படி கால் வச்சேன்னாக்க. ஸோ அட்மின்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் வந்து மேண்டேட்ரி, ஆனா டீச்சர்ஸும் அட்மின்ஸே வந்து நிறைய வாட்டி வர்றதே கிடையாது. ஸோ அதுதான் பெரிய ப்ராப்ளமே. ஸோ வி ஷுட் பிகம் த ரோல் மாடல். நாமளே ஒரு ரோல் மாடலா இருந்தாதான் நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய டிவோட்டிஸ் கூட ரோல் மாடலா வருவாங்க இல்லையா. நம்ம அதாவது அந்த என்ன சொல்லுவாங்க, டிசிப்ளினை நாம எடுத்துட்டு வரணும். ஸோ வென் வி கெட் த டிசிப்ளின், இப்ப நம்ம இங்க மட்டும் கிடையாது, ஈவன் பிரபுஜி நடத்தும் போது கூட அங்கே கூட அதே மாதிரிதான் பண்ணுவாங்க. இப்ப தமிழ்ல என்ன பண்ணுவோம்னாக்கா, ஒண்ணு நான் அட்டன் பண்ண முடியலன்னா ராதிகா மாதாஜி இல்லைன்னா பாலாஜி பிரபு போய் அட்டன் பண்ணிடுவாங்க. ஸோ எதர் ஆஃப் ஒன் வில் பி தேர். அதை என்ஷூர் பண்ணிடுவேன் நான். டியூ டு சம் கிளாஸஸ் இல்லை ஒரு எமர்ஜென்சின்னா நான் போனேன்னா தட் வில் பி அட்டெண்டட் பை தெம். அது மாதிரி நம்ம இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். வி ஷுட் ஹாவ் தட் இன்டென்ஷன். சி த டிவோஷன் லெவல் வந்து ஜஸ்ட் வந்து இங்க சொல்லிட்டு போறதுல வந்து டிவோஷன் கிடையாது. இட் இஸ் நாட் த ஒன்லி வே ஆஃப் எக்ஸ்பிரஸிங் த டிவோஷன். ஹவு ஆக்சுவலி வி ஆர் இன்க்ளைன்டு. நம்ம அந்த பாவத்தை கொண்டு வரணும். எவ்வளவு அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லையா. இந்த செயலுக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதுல எவ்வளவு ஈடுபாடோட செய்யறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நாம் எந்த ஈடுபாடோட சொல்றோமோ அதுக்கேற்ற மாதிரிதான் பக்தர்களும் அதை வந்து எடுத்துக்குவாங்க.
இல்லையா? ஸோ அதனால ஐ நீட் ஐ திங்க் ரேவதி மாதாஜி, 2 ரேவதி மாதா, இன்னொரு ரேவதி மாதாஜி கூட இஸ் வெரி குட் இட் சீம்ஸ். அவங்களையும் நம்ம பிடிச்சி இந்த பண்ணணும். ஸோ தட் ஐ திங்க் ரேவதி மாதாஜி யூ ஆர் புக்டு ஃபார் நெக்ஸ்ட் 18 டேஸ்க்கு. நீங்க வந்து எல்லா குரூப்ஸ்லயுமே உங்களை ஆட் பண்றேன். நீங்க கால் பண்ணி அந்த டிவோட்டிஸை வந்து நீங்க வந்து மேபி 15th கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுதுனாக்கா ஒரு 10ஆம் தேதி வாக்குல நீங்க கால் பண்ணா போதும். கால் சரி பண்ணி மெசேஜ். மாதாஜி எனக்கும் நம்பர் சரி மாதாஜி, சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கன்வின்ஸ் பண்ணி அவங்கள வந்து கிளாஸ கண்டினியூ பண்ணலாம். நிச்சயமா பண்றேன் மாதாஜி, நிச்சயமா பண்றேன் மாதாஜி. மாதாஜி ஒரு நிமிஷம், அந்த ஸ்ரீரங்கம் அதுல வந்து ஒரு மெசேஜ் கொடுத்துருவோம், இந்த மாதிரி கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது பகவத்கீதை. அதுதான் அதுல மெசேஜ் கொடுத்துருக்கேன். கொடுத்துருக்கீங்களா? நீங்க இருக்கீங்களா? நீங்க நான் இல்ல, ஆனா மெசேஜ் இப்போ கிரியேட் பண்ணேன், கான்டாக்ட் நம்பரை கிரியேட் பண்ணி மெசேஜ் கொடுத்துருக்கேன். இப்ப எங்க அபார்ட்மெண்ட்லயே ஒருத்தவங்க ஜாயின் பண்ற மாதிரி இருக்காங்க. காலையில கேட்டேன், அவங்க சன்ன கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு இருக்கேன். அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நான் அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும் பகவத்கீதை எல்லாம், மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும், வாங்க ஒரு 1 hour அப்படின்னு சொல்லியிருக்கேன். காலை ஒரு 10 o'clock இருக்கா கிளாஸ் இருக்கா மாதாஜி? 10 o'clock இல்ல மாதாஜி, 6 மணி, மத்தியானம் 3 மணிக்கு ஜாயின் பண்ணிக்க சொல்லுங்க. 3 மணிக்கு அவங்க டாக்டர், அவங்க கிராண்ட் டாக்டர் அழிச்சுன்னு வரணும் அதெல்லாம் சொன்னாங்க. 3 மணி 7 மணிக்கு அதெல்லாம் முடியலங்கிறாங்க. அதுதான் 10 மணிக்கு இருக்கு, நான் 10 மணிக்கு இருந்தா முடியும் அப்படின்னாங்க. அந்த ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ண முடியும். சில பேர் அந்த பேரண்ட் எல்லாம் வந்து கிராண்ட் பேரண்ட்டுக்கு எல்லாம் வந்து குழந்தைங்க எல்லாம் அழிச்சுன்னு வந்து பண்ணணும் இல்லையா? அதனால ஓகே, ஒண்ணு பண்ணலாம். இந்த வாட்டி நம்ம 10 o'clock வேணா நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாமா இந்த வாட்டி? உஷா மாதாஜி நீங்க அவைலபிலிட்டி இருப்பீங்களா? 6க்கு பண்றதுக்கு 10க்கு பண்ணலாம் மாதாஜி, கொஞ்சம் நல்லா ஜாயின் பண்ணுவாங்க. அது பண்ணா வேணா நான் கொஞ்சம் நேரம் சேர்த்து விடுறேன். நான் இங்க கிராண்ட் டாட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, கிராண்ட் டாட்டர்ஸ் கிராண்ட் பேரண்ட் இருக்காங்க. அவங்களெல்லாம் குழந்தைங்களையும் கேட்டு பாக்குறேன், குழந்தைங்களை கேட்டு பாக்குறேன். எங்க டாட்டர், எங்க கிராண்ட் டாட்டருக்குலாம் நான் கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். நான் கிருஷ்ணர் கதை, பிரகலாதர் கதை, ராமாயணம், மகாபாரதம் எல்லாமே சொல்லிட்டு இருக்கேன். எல்லாம் இன்ட்ரெஸ்டா கேக்குறாங்க. இப்ப அதை நான் எடிட் பண்ணி நான் வந்து ஐ ஹாவ் டு டூ தட். ஓகே ஃபைன். நான் 10 மணிக்கு 6 AM ஐ திங்க் உஷா மாதாஜி தான் 6 AM எடுக்கிறாங்க. அவங்களுக்கு 10 AM எடுக்கிறதுக்கு நோ இஷ்யூஸ்ன்னா அப்போ வந்து we can take it. ஆனா ஆபீஸ் போறவங்களுக்கு எல்லாம் 6 மணி தான் மாதாஜி பெஸ்ட். அவங்க ஆபீஸ் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு கஷ்டம். கரெக்ட். ஆபீஸ் போறவங்க ஆபீஸ் போறது தான் பாப்பாங்க. ஆமா, கிளாஸ் உட்கார்ந்து அட்டெண்ட் பண்ண மாட்டாங்க. ஈவினிங் தான் அட்டெண்ட் பண்ணுவாங்க. அதாவது நம்ம கொஞ்சம் பேரை சேர்ப்போம், சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம 10 o'clock ஆரம்பிக்கும். கரெக்ட். இன்னைக்கு நம்ம 18 days ப்ரொமோஷனே பாதி கிளாஸ் ஆயிடுச்சு. ஓகே, சோ we'll enter into the class actually. இந்த ஒரு ஸ்லோகத்தையாவது முடிக்கலாம். இன்னைக்கு பெரிய ஸ்லோகம் இது. தம் த்வமாஹம் பரம் பரமஹ. சொல்லல மாதாஜி, சொல்லிட்டேன், அப்பே சொல்லிட்டேன். மாம்சம், இதுதான் பாட்டு தான் பாடல, என்னுடைய தொண்டை அவ்வளவு நல்ல நிலையில இல்லாதனால பாடல். பிரத்யக் சரோதஸ்யாத்மனி சம்பிபாவம் யயம் ஸ்வதேஜசா த்வஜபஸ் தகுண பிரவாஹம் வந்தே விஷ்ணும் கபிலம் வேதாகர்பம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. நான் எல்லாரையும் மியூட் பண்ணிட்டேன். ஓகே, நீங்க ஒரு எமர்ஜென்சி பேசணும்னா மியூட் பண்ணிட்டு பேசுங்க. ஓகே. தம் அவரிடம், வாம் நீங்கள், அகம் நான், பிரம்ம பிரம்மன், பரம் பரம், புமாம்சம் பரமபுருஷ பகவான், பிரத்யக் சரோதசி உட்புறம் திரும்பி, ஆத்மனி மனதில், சம் விபாபயம் தியானித்து, மனதால் உணர்ந்து, ஸ்வ தேஜசா உங்கள் சொந்த ஆற்றலால், மறைந்து, குணப்பிரவாகம் இயற்கை குணங்களின் பாதிப்பு, வந்தே நான் வணங்குகிறேன், விஷ்ணும் பகவான் விஷ்ணுவுக்கு, கபிலம் கபிலர் என்ற பெயருடைய, வேத கர்ப்பம் வேதங்களின் உறைவிடம். என் பகவானே, நீங்கள் கபிலர் என்ற பெயரில் இருக்கும் பகவான் விஷ்ணுவே என்றும், நீங்கள் பரமபுருஷ பகவான் மேலான பிரம்மன் என்றும் நான் நம்புகிறேன். So this is the realization part. உணருதல். தேவஹூதி
எவ்வாறு வந்து கபில தேவரை வந்து உணர்கிறாள் என்பதை வந்து இந்த இடத்துல வெளிப்படுத்தப்படுகிறது. புனிதர்களும், அதாவது பியூரிஃபைடு, அதாவது தூய்மையடைந்த ஆத்மாக்கள், முனிவர்களும் மனம் மற்றும் புலன்களின் தொல்லையிலிருந்து விடுபட்டு, அப்படின்னா மனதை அவங்களால வெல்ல முடிந்திருக்கும். மனதை வென்றவர் புலன்களை சுலபமாக பக்குவப்படுத்த முடியும் இல்லையா? உங்களை குறித்து தியானிக்கிறார்கள். சோ கரெக்டா? நான் இந்த ஸ்லோகம் தான் முந்தைய ஸ்லோகமா? முந்தைய ஸ்லோகம் வாசிக்கணும் இல்லையா? கரெக்ட். சரி, இது நான் எனவே எடுத்துட்டேன். இதை முடிச்சுட்டு வில் கோ பேக். ஏனெனில் உங்கள் கருணையால் மட்டுமே ஒருவர் ஜட இயற்கையின் 3 குணங்கள் பிடியிலிருந்து விடுபட முடியும். எஸ், எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையால் மட்டும்தான் நாம இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுடைய பிடியிலிருந்து, சிக்கலிலிருந்து நம்மளால வெளியில வர முடியும். அழிவின் போது, அப்படின்னா பிரளயத்தின் போது, எல்லா வேதங்களும் உங்களிடம் மட்டுமே தக்க வைக்கும். எல்லாமே பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கியும் விடுகிறது இல்லையா? சோ ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா. ஷீலா பிரபுபாதா கி ஜெய். சோ கபிலரின் அன்னை தேவஹூதி அவளது வழிபாட்டை நீடிப்பதற்கு பதிலாக பிரேயர்ஸ் தானே சொல்லிட்டு இருந்தாங்க. பகவான் கபிலர் விஷ்ணுவே அன்றி வேறு யாரும் இல்லை. அது அவங்களுடைய உணர்வு, அவங்க உணர்ந்தறிதல் என்று சொல்றாங்க. அவள் பெண்ணானதால் அவளால் இறைவனை சரியாக வழிபட இயலவில்லை என்றும் சுருக்கமாக கூறினாள். பகவான் திருப்தி அடைய வேண்டும் என்பது அவளது எண்ணம். பிரத்யக் என்னும் சொல் குறிப்பிடத்தக்கது. யோக பயிற்சியில் பிரத்யகாரா இல்லையா? பிரத்யக் 8 பிரிவுகளான நியமா, ஆசனா, பிராணயாமா, பிரத்யகாரா, தாரணா, தியானா மற்றும் சமாதி ஆகவை. பிரத்யகாரா என்றால் புலன்களின் செயல்களை வந்து நாம, அதாவது முடிவுக்கு கொண்டு வருது. அப்படின்னா ஆமை எவ்வாறு தன்னுடைய ஓட்டுக்குள்ள வந்து அதனுடைய கால்களை எல்லாம் உள்ள இழுத்துக்குது, லிம்ஸ் எல்லாமே உள்ள இழுத்துக்குது இல்லையா? அது மாதிரிதான் உணர்தல் நிலை உலகியல் செயல்களிலிருந்து புலன்களை விடுவிக்கும் ஒருவருக்கு முடியும். அப்படின்னா இந்த புலன்களுடைய உந்துதல்களை எல்லாமே நாம கட்டுப்படுத்தணும். ஒருவர் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது அவருடைய புலன்கள் வேறு வழியில் ஈடுபட வாய்ப்பே கிடையாது. புலன்கள், மனசு, புத்தி எப்பவுமே செயல்பட்டு கொண்டுதான் இருக்கும். அதை நம்ம நிறுத்தவே முடியாது. ஆனா அத எந்த விதத்துல செயல்படுத்தணும்ன்றதை மட்டும்தான் நாம மாற்றி அமைத்துக் கொள்ளணும். அது ரொம்ப முக்கியம். எப்பவுமே பௌதிகத்திலே செயல்படுத்தி கொண்டிருந்தா நம்ம பௌதிகத்துல தான் முன்னேற்றம் அடைவோம். அப்போ பௌதிக குணங்கள்ல தான் அபிவிருத்தி ஆகும். அப்போ அந்த 6 விதமான நிலைகள் இல்லையா? காம, குரோத, லோப, மோக இல்லையா? மத, மக்ஷரம், இதெல்லாம் தான் அபிவிருத்தி ஆகும். அதனால அதை மடைமாற்றி நாம் என்ன பண்ணணும்? ஆன்மீகத்தின் தரப்புல வந்து எடுத்துட்டு வரணும், ஸ்பிரிச்சுவலா. அப்போ நமக்கு இந்த 6 விதமான இதெல்லாமே நம்மள கலங்கங்கள் எல்லாம் நம்மளை விட்டு தூரமாக விலகும். ஒருவர் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது அவருடைய புலன்கள் வேறு வழியில் ஈடுபட வாய்ப்பே இல்லைன்னு எவ்வளவு அழகா பிரபுபாதர் அவர்கள் இந்த பொருளுரையில வந்து கொடுத்திருக்கார். அந்த முழுமையான கிருஷ்ண உணர்வு நிலையில் ஒருவர் பகவானை உள்ளவாறே புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? அதாவது நம்ம இந்த மாதிரி பக்தியில போகும் பொழுது இறைவனை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் நம்ம ஒவ்வொரு செயலிலுமே நம்ம எந்த இடத்துல கரெக்டா பண்றோம், எந்த இடத்துல நாம வந்து டீவியேட் ஆகுது, நம்மளே அறியாம நிகழக்கூடிய அந்த இதெல்லாமே நம்மளால கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். அஹோ பதஸ்வ பசதோ கரியான் எஜ்ஜிஹ்வாக்ரே வர்த்ததே நாம துப்யம் தேபுஸ் தப பஸ்தே ஜுஹூஹு சஷ்ணுனூர் யார்யா பிரஹமானு கர்நாம கிரஹநந்தி ஏதே. இந்த ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னாக்கா, அஹோ பத, ஓ எத்தனை புகழ் பெற்றது, ஸ்வா பச, ஒரு நாயை உண்பவன். அப்படின்னா ரொம்ப இழிவான நிலையில இருந்தவனா இருந்தாலும் பகவானுடைய புனித நாமங்களை சொல்வதால் அவன் உயர்வான நிலையை அடைகின்றான் என்பதை கருத்து. அப்படின்னா பகவான் வேறு, புனித நாமங்கள் வேறு அப்படின்றது எல்லாமே கிடையாது. இரண்டுமே ஒன்று. அவருடைய அவரை உணர்வது இந்த நாமங்கள்லயே நம்மளால உணர முடியும் அப்படிங்கிறது வந்து அந்த கருத்தை வந்து நம்ம இந்த ஸ்லோகத்துல கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அத பின்னர் கரியான், வணங்கத்தக்க, எத் யாரிடம், ஜிஃப்வா அக்ரே, நாக்கின் நுனியில், வர்த்ததே நிகழ்காலம், நாம புனித பெயர், துப்யம் உங்களுக்கு, தேபு தப துறவுகளை பயிற்சி செய்து, தே அவர்கள், ஜூஹு
அக்னி யாகங்களை நிறைவேற்றி, மேலும் சஸ்னு புனித நதிகளில் குளித்து, ஆர்யா ஆரியர்கள், பிரம்ம அனுஷு வேதங்களை கற்று, நாம புனித பெயர், கிருணந்தி ஏற்றுக்கொண்டு, ஏ அவர்கள், தே உங்கள், ஓ அவர்கள் எத்தனை புகழ் பெற்றவர்கள், அவர்களின் நாக்குகள் உங்களின் புனித பெயர் உச்சரிக்கின்றன. சோ பகவானுடைய புனித நாமங்களை உச்சரிக்கும் பொழுது நம்ம நாவல வந்து பகவானே வந்து நர்த்தனம் ஆடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் புனித நாமங்களை உச்சரிக்கும் பொழுது ஈடுபாடோட நம்ம வந்து உச்சரிக்கணும். அந்த நாம ஜபத்திலே அதாவது கிருஷ்ணர் வந்து நடனம் ஆடுறதா சொல்லப்படுகிறது. இது ஒரு ரெஃபரன்ஸ் இன்னைக்கு ஐ திங்க் பக்தி என்ற புக்ல கூட இது சொல்லப்பட்டிருக்கிறதா ஒன் ஆஃப் த இதுல வாட்ஸ்அப் இதுல வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அது நம்மளுடைய அந்த பக்தி அந்த புக் இருக்கு இல்லையா, ஐ திங்க் யுஷா மாதாஜி தான் எடுக்கிறாங்களா எனக்கு தெரியல. அந்த இதுல வந்து போடப்பட்டிருக்கு. நாய் உண்பவர்களின் குடும்பங்களில் பிறந்திருந்தாலும் அப்படின்னா ஒரு இழிவான நிலையில பிறந்திருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல நாம பிறந்திருந்தாலும் அந்த மனிதர்கள் அப்படிப்பட்ட நிலையில இருக்கவங்க அந்த நிலையில இருந்தாக்கா அவங்களும் வழிபடத்தக்கவர்கள் ஆகிறார்கள். சோ ஒரு ரொம்ப இழிவான ஒரு குலத்துல பிறந்திருந்தாலும் பகவானுடைய புனித நாமங்களை அவர்களால வந்து எடுத்துரைக்க முடிந்தால், சொல்ல முடிந்தால், நினைவு கொள்ள முடிந்தால் இல்லையா, கீர்த்தனமாக சொல்லக்கூடிய முடிந்தால் அவர்களுடைய அதாவது அவங்களுமே வந்து வழிபடத்தக்கவர்கள் தான். அதாவது அடுத்தவர்கள் எல்லாம் அவங்களை பார்த்து சேவிக்கக்கூடிய நிலையில அவங்க அதாவது மேன்மையான நிலையை அடைகிறார்கள். அப்போ ஒன்று பக்தி செய்வதற்கு கீழு மேலு எதுவுமே கிடையாது இல்லையா. யார் வேண்டுமென்றாலும் பகவானை பக்தி கொள்ள முடியும். அவர்கள் இழிவான நிலையில் இருந்தாலும் பக்தி கொள்ளக்கூடிய அந்த பாதையை அவர்கள் ஏற்று சென்றால் காலப்போக்குல என்ன ஆகும்னாக்கா அவர்களுடைய இழிவான நிலையை அவர்களை விட்டு விலகிவிடும் தானாகவே. சோ நம்ம வீட்டுல நிறைய பேருக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் உண்டு இல்லையா. நம்ம பிள்ளைகள் எல்லாம் நாம என்ன பண்றோம், அதாவது கடினமான சூழ்நிலை தான் வளர்த்துட்டு இருக்கோம் நம்ம. இட் இஸ் வெரி வெரி டஃப் ஃபார் த பேரண்ட்ஸ் நவடேஸ். இட் இஸ் நாட் ஈஸி. ஏன்னா நாமளும் வந்து ஓடி ஓடி உழைக்கிறோம். பிள்ளைகளுடைய என்ன நிலை என்று பார்க்கக்கூடிய அந்த அந்த அதற்கு நேரம் ஒதுக்குறது கிடையாது. நம்ம வீட்டுல பெரியோர்களும் கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாம் நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிட்டோம். அதனால அவங்க என்ன பண்றாங்க, அவங்கள என்கேஜ் பண்ணணும். பிள்ளைகளை என்கேஜ் பண்றதுக்கு யாரும் இல்லைனாக்கா யார் என்கேஜ் பண்றாங்களோ அவங்க பின்னாடி போயிடுவாங்க. அது நல்லது கெட்டதெல்லாம் அவங்க எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. அதனால நம்ம பிள்ளையை வந்து தவறு கூறுவதை விட நம்ம அதை வந்து அதுக்கான வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை தான் நம்ம வந்து வளர்த்துக்கணும் இல்லையா. அப்படி நம்ம இந்த பிறப்புனால வந்து நம்ம வந்து அதாவது கிரேட்டா இருந்தது புண்ணியம் கிடையாது. we have to இந்த பக்தி தொண்டுல வந்து நாம இறைவனை எவ்வளவு அதாவது எவ்வளவு ஆத்மார்த்தமா வந்து பகவானை நம்ம சேவிக்கிறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து வணங்கத்தக்கவர்கள். உங்கள் மேலாட்சியின் அதாவது இறைவனுடைய மேலாட்சியின் புனித பெயரை உச்சரிப்பவர்கள் எல்லா விதமான துறவுகள் அப்படின்னா இந்த பகவானுடைய புனித நாமங்களை உச்சரிப்பவர்கள் எதற்கெல்லாம் கம்பேர் பண்றாங்கன்னு பார்க்கணும் இந்த இடத்துல. ஒப்புமை எல்லா விதமான துறவுகள் இல்லையா, அனைத்து விதமான துறவுகள், அனைத்து பௌதிகத்திலிருந்து இவர்கள் துறக்கிறது. சோ நன்மையா இருந்தாலும் தீமையான இருந்தாலும் அதனுடைய பலன்களை துறக்கிறது இல்லையா. அக்னி யாகங்கள் தானங்கள் கொடுத்திருந்தாலும் அதனுடைய பலன்களை துறக்கிறது, யக்னங்கள் வளர்த்தாலும் அதனுடைய பலன்களை துறக்கிறது ஆகியவற்றை இப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய இதெல்லாம் செய்யறவங்க இல்லையா ஆரியர்கள். ஆரியர்கள் என்ன, சிவிலைஸ்டு பீப்புள் இல்லையா, கலாச்சாரத்தில் ஊறி இருக்கக்கூடிய மக்கள். கலாச்சாரம் அற்ற மக்கள் வந்து ஆரியர்கள் என்று சொல்றது கிடையாது, அன்சிவிலைஸ்டு பீப்புள் என்று சொல்லுவாங்க. நாகரிகம் அற்ற மக்களாக அவர்கள் கருதப்படுகிறார்கள். நம்ம சவுத்துல எடுத்துட்டாக்க நாம திரவிடியன்ஸ் சொல்லிக்கலாம். நார்த் எல்லாமே ஆரியன்ஸ். எல்லா நல்ல முறைகளையும் அடைந்திருக்க வேண்டும் இல்லையா, குட் குவாலிட்டிஸ். உங்கள் மேலாட்சியின் புனித பெயரை உச்சரிப்பதற்கு உங்கள் யாத்திரை செய்யும் புனித இடங்களில் குளித்திருக்க வேண்டும். இதெல்லாம் குவாலிட்டிஸ் இல்லையா. இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் பக்தி தொண்டுல வந்து அவர்கள் ஈடுபட்டிருக்க வேண்டும். வேதங்களை படித்திருக்க வேண்டும், தேவையான எல்லாவற்றையும் நிறைவேற்றிருக்க வேண்டும். ஆனால் இது எல்லாம் தனித்தனியான பிரிவுகள். ஒருத்தர் வந்து புனித ஸ்தலங்களுக்கு போய் நல்ல ஒரு மார்க்கத்தை அடைஞ்சிருப்பாங்க, சில பேர் வந்து வேதங்களை கற்று நல் மார்க்கத்தை அடைஞ்சிருப்பாங்க, சில பேர் வந்து தேவையான செயல்களை எல்லாம் பக்தி தொண்டுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை செய்து நல்ல ஒரு நிலையில இருப்பாங்க. சில பேர் வந்து சிவிலைஸ்டா வந்து கலாச்சாரத்துல ஊறி கலாச்சாரத்தை வந்து பரிபாலிக்க கூடியவங்களா இருப்பாங்க. சில பேரு அனைத்து
விதமான செயல்களிலுமே வந்து பௌதிக செயல்ல இருந்து துறந்த நிலையில இருப்பாங்க. இப்படிப்பட்ட நிலையில இருந்த அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு அதாவது நிலையை வந்து பகவானுடைய புனித நாமங்களை சொல்பவர்களும் அடைகிறார்கள். அததான் இந்த ஸ்லோகத்துல வந்து தேவகூதி அவர்கள் வந்து நமக்கு எடுத்துரைக்கிறாங்க. சோ அதனால இத்தனை பெரிய விளக்கம். ஏன்னா டிஃபரெண்ட் கேட்டகரிஸ். எத்தனை கேட்டகரிஸ் சொல்லுங்க? நாய் உண்பவர்கள் அப்படின்ற குடும்பம்னா சண்டாளமான குடும்பத்துல பிறந்திருக்கக்கூடிய ஒரு உயிர்வாழி இறைவனுடைய புனித நாமங்களை வந்து ஜபித்தால் அவனை வந்து உயர்வான நிலையில் தான் நாம கருத வேண்டும். அவனை வழிபடத்தக்க நிலையில வந்து அவன் வந்து இல்லையா, அந்த நிலையில் அவன் அமைந்திருக்கின்றான் என்பதை உணரணும். சோ அவ்வாறு அந்த உயர்வான நிலை வந்து எவ்வாறெல்லாம் அடைய முடியும்ன்றதுதான் இத்தனை பாதைகள் இல்லையா. ஒன்று யக்னங்கள், தானங்கள், தவங்கள் இதெல்லாம் செய்யறதுனால அவர்கள் உயர்வான இடத்தை அடைகிறார்கள். மேலும் நாகரிகம் அறிந்து பக்தி தொண்டில் ஈடுபடுறவங்க வந்து நல்ல நிலையை அடைகிறார்கள். மேலும் வந்து புனித ஸ்தலங்களுக்கு சென்று அங்கே நீராடி தங்களுடைய புனித ஸ்தலங்கள்ல நீராடினா நம்முடைய பாவங்கள் எல்லாம் நமக்கு விலக்கப்படுகிறது இல்லையா. சோ அதனால அவர்கள் வந்து மேன்மையான இடத்தை அடைகிறார்கள். மேலும் இந்த பிரபஞ்சத்துல வந்து வேதங்களை படிக்கிறது, வேத ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்திருக்கிறது, தேவையான எல்லாவற்றையுமே வந்து நிறைவேற்றி இருக்க வேண்டும். அப்படின்னா எல்லாவற்றையுமே வந்து இவங்க தங்களுடைய தேவையான எல்லாவற்றையும் நிறைவேற்றி இருக்கணும்னாக்கா இவங்களுக்கு மெயினான காரியங்கள் என்னன்னா இறைவனுக்கு திருத்தொண்டு புரியது. அதை வந்து அவர்கள் நிறைவேற்றி இருப்பார்கள். சோ இவர்கள் எவ்வாறு நிறைவேற்றி உன்னதமான நிலையை அடைகிறார்களோ அதே போலதான் சண்டாளமான குலத்துல பிறந்திருந்தாலும் பகவானுடைய புனிதமான நாமங்களை சொல்பவர்கள் அதே நிலையில அடையிறாங்க அப்படிங்கிறது. ஆனா அது காலப்போக்குலதான் வரும். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வாசிச்சு நாளை காலையிலே அவங்க வந்து அந்த நிலையை அடைந்து விடுவார்கள் என்று கிடையாது. சில பேர் அவங்களுடைய டிவோஷனல் லெவல் எவ்வாறு அவங்க இன்வால்வ் ஆகுறாங்களோ 5 மாசத்திலேயே வந்து தயாராயிடுவாங்க. சில பேரு 50 வருஷமே இருந்தாலும் தயாராக மாட்டாங்க. இதெல்லாமே அவங்களுடைய முயற்சி தான் காரணம். ஓகே, பொருளுரை. முந்தைய பதத்தில் குறிப்பிட்டுள்ளது போல ஒரு முறை குற்றமின்றி பகவானின் குற்றமின்றி, அதான் வித்தவுட் அஃபென்ஸ் இல்லையா, பகவானின் புனித நாமத்தை உச்சரித்தவர் உடனே வேத வேள்விகளை நிகழ்த்தும் தகுதி பெறுகிறார். தட் மீன்ஸ் இஸ் குவாலிஃபைட் டு பர்ஃபார்ம் த யக்னா. ஆனா வேத வேள்வி அப்படின்னா பை குவாலிட்டி, அதாவது தகுதியின் அடிப்படையில அவரால் வந்து ஒரு யக்னத்தை வந்து வளர்க்க முடியும். ஆனா அதுக்கு வேத ஞானம் இருக்கணும் இல்லையா. யக்னங்களை வளர்க்கறதுக்கு வந்து மந்திர உச்சாடனம் எல்லாமே தெரியணும். ஆனா அந்த நாலேஜ் அவர் இல்லைன்னாலும் இஸ் குவாலிஃபைட் டு பர்ஃபார்ம். ஆக்சுவலி அதுல ஒரு 2 பகவானுடைய மந்திரத்தை சொல்லி கூட அவரால் வந்து பக்தி கொண்டு அப்படின்னா வித்தவுட் எனி அஃபென்ஸ், பாவமற்ற நிலையிலும் குற்றமின்றியும் தவறு இழைக்காம பகவானுடைய திருநாமங்களை சொல்பவர்கள் வந்து அந்த தகுதியை பெறுகிறார்கள். ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த கூற்றால் ஒருவர் வியப்படையக்கூடாது. அது எப்படி குவாலிஃபிகேஷன் அவங்களுக்கு வரும்னா அவங்களுடைய பக்தியினுடைய பாவம் இல்லையா, அவர்களுடைய உறுதி. அதனாலதான் அவங்க வந்து குவாலிஃபைடு. பகவானின் புனித பெயரை உச்சரிப்பதால் ஒருவர் எவ்வாறு மிகவும் உயர்ந்த பிராமணனுடன் ஒப்பிடும் வகையில் புனிதராக முடியும், பியூரிஃபை ஆக முடியும் என்று ஒருவர் நினைக்கவோ அல்லது அவநம்பிக்கையோ கொள்ளக்கூடாது அப்படின்ட்டு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார். ஏன்னா நம்பாதவர்களின் மனதில் உள்ள அந்த சந்தேகங்களை அழிக்க பகவானின் புனித நாமத்தை புனித பெயரை உச்சரித்தும் நிலை திடீரென்று வந்ததல்ல என்று இந்த பதம் வலியுறுத்துகிறது. எஸ், இது இந்த உந்துதல் இருக்கணும், முயற்சி இருக்கணும். ஒருத்தர் வந்து பகவானுடைய புனித நாமம் குற்றமின்றி சொல்றாங்கன்னா நாம் எல்லாருமே அஃபென்சிவா தான் பேசுவோம் நம்ம இல்லையா. ஆரம்ப காலகட்டத்துல எங்கேயோ மைண்ட் வாண்டரிங்கா தான் நம்ம நாம ஜபங்களே சொல்லிருக்கோம். இப்போ ஓரளவுக்கு பகவானுடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம ஜபம் செய்யணும்ன்ற அந்த மனசை வந்து நாம தயார்படுத்தின்னு இருக்கோம். ஆனா அந்த நிலை அடையணும்னாக்கா ஆல்ரெடி அவர் பக்குவப்பட்ட நிலையில இருப்பார். அவருடைய பிறப்பு தான் இழிவானதாக இருக்குமே ஒழிய, ஆனா பக்தியில் அவர் வந்து உயர்வான நிலையை அடைந்திருப்பார். த டெப்த் ஆஃப் த டிவோஷனல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அவங்க இடத்துல. சோ ஆனால் உச்சரிப்பவர்கள் முன்பே எல்லா விதமான வேத சடங்குகளையும் வேள்விகளையும் செய்திருக்கலாம் இல்லையா. அதாவது பூர்வ ஜென்மத்துல அவங்க வந்து இல்ல எப்பயாவது அதனுடைய கோட்டாவை முடிச்சிருப்பாங்க. ஆனா தவறி விழுந்ததால ஒருவேளை அவர்களுக்கு இழிவான ஒரு பிறவி கிடைத்திருக்கலாம் இல்லையா. எப்படி அஜாமிலன் வந்து உயர்வான ஒரு பிராமண குலத்துல பிறந்து
அவருடைய தாய் தந்தையர்கள் வந்து அவ்வளவு ஆஸ்டரிட்டிஸ் பண்றவங்க இல்லையா, அவங்களுக்கு அவன் நல்ல உதவிதான் பண்ணிட்டு இருந்தான். ஆனா அவன் எப்பொழுது தவறி விழுந்தான், ஒரு விலை மாதுவை வந்து கண்டதால அவன் வந்து தவறி விழுந்தான். ஆனா அது வரைக்கும் அவன் செய்த அந்த நற்காரியங்கள் என்பது இருந்தது. அதனால்தான் there is no பிளஸ் மைனஸ் கிடையாது. நல்ல காரியங்கள் புண்ணியங்களுக்கும் நாம் அனுபவிப்போம், பாவங்களுக்கும் நாம் அனுபவிப்போம். இப்போ ஒருத்தர் வந்து இழிவான ஒரு நிலையில பிறந்திருக்காருன்னா அதுக்காக அவர் வந்து வேள்விகள் எல்லாம் செய்திருக்கக்கூடிய கோட்டா முடிச்சிருக்க மாட்டாருன்றது கிடையாது இல்லையா. ஆனா அந்த பாவங்கள் கழிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு சடன் பாத்தீங்கன்னா பாவம், அந்த பக்தி பாவம், அதாவது எந்த ஜென்மத்துல விட்டதோ அதை வந்து இப்ப இந்த ஜென்மத்துல ஒரு காலகட்டத்துல அவங்க வந்து தொடரக்கூடிய நிலை வந்து பகவான் வந்து வழிகடத்துவார். ஆனா அது அவர்களுடைய நம்பிக்கையினர் தான் நடக்கும் இல்லையா. அவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கோ அதற்கேற்றவாறு தான் நடக்கும். சோ அந்த நாமத்தை வந்து எவ்வாறு குற்றமின்றி, அந்த வேர்ட் ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல. தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டெக்னிக்கல் வேர்டு இந்த இடத்துல. அவ்வாறு அவர் சொன்னார்னா ஆல்ரெடி வேள்விகள், தானங்கள் இல்லையா, தவங்கள், இந்த கோட்டாவெல்லாம் அவரு முடிச்சிருப்பார். அஜாமிலனும் அதே மாதிரிதான் விழுந்தார். அவருடைய மரண படுக்கையில தான் வந்து அவருக்கு ஞானோதயமே வந்தது இல்லையா. ஏன்னா யமதூதர்களுமே விஷ்ணு தூதர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய அந்த உரையாடலை கேட்ட பிறகு தன்னுடைய தவறை அவர் உணர்ந்தார். அதற்கு பிறகுதான் அவர் வந்து இது போனார் இல்லையா, ரிஷிகேஷம் போனார் இல்லையா. சோ அந்த மாதிரி அங்க போய் தவம் இருந்து தன்னுடைய பாவத்தை எல்லாம் கழிச்சுதான் அதுக்கப்புறம் தான் அவர் வந்து வைகுண்ட பதவியை அடைந்தார் என்று நம்ம பின்னாடி வரக்கூடிய அத்தியாயங்கள்ல வந்து படிப்போம். சோ அதனால இந்த மாதிரி தவறே, அதாவது நல்ல நிலையில இருக்கிறவங்க தவறு இழைக்கவே மாட்டாங்கன்றது கிடையாது இல்லையா. there is always fall down. ஏன்னா இந்த இயற்கையினுடைய அதாவது குவாலிட்டி, ஏதாவது சுபாவமே அப்படிதான். 3 குணங்கள்ல நாம எப்ப விழுவோன்றதே நமக்கு தெரியாது. அதனால்தான் ஒரு முறை குற்றமின்றி உரைச்சிட்டாலே அவங்க இதெல்லாம் இந்த கோட்டா முடிச்சிருப்பாங்களா அப்படிங்கிற டவுட் நமக்கு வரும். அது எவ்வாறு முடித்திருப்பார்கள் என்றால் இவ்வாறுதான். இப்போ ஒரு வேளை அவங்க அந்த கோட்டாவை முடிச்சு ஏதோ ஒரு காலகட்டத்துல தவறு இழைத்தால் இழிவான ஒரு பிறவி எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். ஆனா ஒரு காலகட்டம் வரும்பொழுது அவங்களுக்கு வந்து பக்தியினுடைய பாவம் மீண்டும் வந்து வெளிப்படட்டும். சோ இப்படி நம்ம ஆரியர்கள், அதாவது ஏனெனில் வேத சடங்குகளுடன் கூடிய வேள்விகள், வேதங்களை கற்றல், ஆரியர்களை போல நல்ல நடத்தை பயிற்சி செய்யுதல் போன்ற எல்லாமே கீழ்நிலைகளையுமே கடந்தாலன்றி இல்லையா, இழிவான நிலை கடந்து வந்தாதான் இதெல்லாம் நம்ம செய்ய முடியும். ஒருவர் பகவானின் புனித பெயரை இந்த வாழ்வில் உச்சரிக்க, அதை கடந்து வந்தாதான் நம்மளால உச்சரிக்க முடியும். அதை கடக்கலன்னா கண்டிப்பா இறைவனுடைய புனித நாமங்களை வந்து நாம குற்றமற்ற நிலையில உச்சரிக்கவே முடியாது. சோ இது எல்லாம் முதலில் செய்யப்பட்டிருக்க வேண்டும். the quota is already completed. நாம் எல்லாருமே இப்ப கடைசி, நீங்க எல்லாரும் உங்களுடைய ஏஜ், இப்ப நான் என்னுடைய ஏஜ், நான் வந்து இப்போ 4 இயர்ஸ்னா நான் 47 இயர்ஸ்ல தான் இந்த பகவத்கீதை கிளாஸ வந்து அட்டென்ட் பண்ணேன். ஓகே, சோ இப்ப 4 வருஷமா இந்த பகவத்கீதை கிளாஸ்ல இருக்கேன். சோ அப்படின்னா நான் அந்த 47 ஆண்டுகள் வரைக்கும் அஜ்ஞானத்துலதான் இருந்தேன். பக்தி பண்ணுவோம், ஆனா இது உண்மையான ஞானத்தை பத்தி நம்ம புரிஞ்சுட்டதே கிடையாது. நாம ஏட்டுக்கல்வி படிச்சுட்டு தான் ஞானம் என்று உட்கார்ந்துருந்தோம் இல்லையா. நான் அப்படிதான் இருந்தேன். அதை நான் ஒத்துக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் கஷ்டமே கிடையாது. இட்ஸ் ஃபைன். ஏன்னா நம்ம இருந்த நிலை அதுதான். இப்ப நீங்க எல்லாரும் ஒரு ஏஜ் 60s 70s அந்த மாதிரி வந்தப்போ, அப்போ உங்க கோட்டா ஆல்ரெடி இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இது எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க சம்திங் இதை கேட்கணும்ன்றது வந்து ஆல்ரெடி எங்கேயோ கேட்டிருப்பீங்க, அதை பாதியில விட்டுருப்பீங்க, இப்ப நீங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா. சொல்பவர்களும் அதே மாதிரிதான். எங்க ஒரு செயலை நாம பக்தி தொண்டுல செஞ்சிருந்தாலும் அந்த கோட்டா வந்து முடிகிற வரைக்கும் நாம் அதை செய்யணும். கோட்டா முடிஞ்ச பிறகு அடுத்த வேலை செய்யறோம்னாக்கா எடுத்த உடனே கண்டிப்பா அந்த இந்த கோட்டாலாம் முடிஞ்ச பிறகுதான் அடுத்த வேலைக்கு போக முடியும் இல்லையா. புனித நாமங்களை வந்து குற்றமின்றி உச்சரிக்கணும்னா ஆப்வியஸ்லி முந்தைய ஜென்மத்திலேயே வந்து அந்த குற்றங்களோடு இல்லையா நாம பாஷாவை முடிச்சு, அதாவது நாம ருச்சியில வந்திருப்பாங்க. அந்த நாம ருச்சியில வந்தாதான் நம்மளால இதை வந்து செய்ய முடியும் இல்லையா. சோ முதலில் அதாவது சட்ட வகுப்பில் இருக்கும் ஒரு மாணவர், இதுக்கு அழகா வந்து விளக்கத்தை கொடுத்திருக்கார் இல்லையா. சோ சட்ட வகுப்பில் இருக்கும் ஒரு மாணவர் வந்து முன்பே இளங்கலை, அதாவது பேச்சுலர் டிகிரி பட்டம் பெற்றிருக்க வேண்டும் என்று புரிந்து கொள்வது போல, குவாலிபிகேஷன் இல்லாம அவர் வந்து கோர்ட்ல போய் பேச முடியுமா இல்லையா. ஒரு டாக்டர் ஆகாம வந்து ஆபரேஷன் தியேட்டர்ல வந்து போயிட்டு செயல்படுத்த முடியுமா அவங்களால? கண்டிப்பா முடியாது. எல்லாத்துக்குமே வந்து குவாலிஃபிகேஷன் வேணும். அதே மாதிரிதான் பக்தியில கூட நமக்கு ஒரு குவாலிஃபிகேஷன்
என்னன்னா சாதனை பண்ணியிருந்தா மட்டும்தான் பக்குவத்தை அடைஞ்சிருக்கும். பக்குவத்தை அடைஞ்சாதான் நாம் அதை வந்து செயல்படுத்த முடியும். இது போல பகவானின் புனித பெயராகிய ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே என்பதை உச்சரிப்பதில் ஈடுபட்டுள்ள எவருமே முன்பே எல்லா கீழ் நிலைகளையுமே கடந்திருக்க வேண்டும். எஸ், நாம் எப்பவுமே கனிஷ்ட நிலையில இருந்துதான் உயர்ந்துதான் நம்ம போக முடியும். கனிஷ்ட நிலைக்கும் கீழே கூட இருந்திருப்போம். சோ ஏதோ ஒரு புண்ணியத்தினால கனிஷ்ட நிலைக்கு வந்திருக்கலாம். அடுத்து கனிஷ்டல இருந்து நெக்ஸ்ட் மத்தியமா உத்தமா அதுக்கு போகிறது. சோ நாக்கின் நுனியில் புனித பெயரை உச்சரிப்பவர் புகழ் பெற்றவர்கள் என்று கூறப்படுகிறது. அப்படின்னா இந்த நுனி பகுதியில வந்து புனித பெயரை சொல்றதுக்கு வந்து நம்ம வந்து வாய்ப்பு கிடைச்சா அவர்கள் வந்து புகழ் பெற்றவர்கள் என்று இந்த இடத்துல யார் சொல்றாரு? பிரபுபாதர் சொல்றார். அவர் ஒருவர் புனித பெயரை இசைக்க வேண்டும் என்பது குற்றமற்ற நிலை, அதாவது வித் அஃபென்ஸ் அண்ட் வித்தவுட் அஃபென்ஸ் மற்றும் தூய நிலை இல்லையா? அதாவது 3 நிலைகள். நாம அபராத், நாம பாஷா, அடுத்து வந்து நாம ருச்சி. அதுதான் இந்த 3. குற்றமுற்ற நிலை மீன்ஸ் நாம அபராதம் இல்லையா? அடுத்து குற்றமற்ற நிலைன்னாக்கா நாம பாஷா. அட்லீஸ்ட் நம்ம வந்து அந்த புனித நாமங்களுக்கு அஃபென்சஸ் இல்லாம சொல்லணும்ன்ற ஒரு பக்குவம். மோஸ்ட்லி நாம எல்லாம் அப்பப்போ இந்த நாம அபராதம் நாம பாஷையில தான் வந்து தெரிஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் வந்து தூய நிலைக்கு நாம ருச்சி. குற்றமுற்ற நிலைன்னா தவறா சொல்றது. ஆமா, தவறா சொல்றதுனாக்கா தவறா சொல்றது என்னன்னா இன்அட்டென்டிவ் சாண்டிங் ஆல்சோ இஸ் தவறுதல் தான் இல்லையா? மனசு எங்கெங்கயோ அலை பாய்ஞ்சுட்டு இருக்கு இல்லையா? சோ நாம ஜபம் சொல்லிட்டே இருப்போம். அடுப்புல என்ன வச்சிருக்கோம்னு நம்ம யோசிக்கப்போமா யோசிக்க மாட்டோமா? அன்றாட நிகழ்வுகள் எல்லாமே நமக்கு நிகழ்ச்சிக்கு வருதா இல்லையா? யாரோட நம்ம வாதம் பண்ணா அதுதான் மைண்ட்ல 2 நாள் ஓடுதா இல்லையா? அப்ப நாமம் சொல்லும் போது இதெல்லாம் தேவை, அதுதான் குற்றம். நாமம் சொல்லும் போது நம்ம வந்து மனசு அலை பாயக்கூடாது. we should always focus on the lotus feet of the supreme lord இல்லையா? பகவானுடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டுதான் நாம வந்து இந்த நாம ஜபங்களை வந்து சொல்ல வேண்டும். அது குற்றமுற்ற நிலை என்பது இதுதான். அதாவது நாம அபராத், குற்றமற்ற நிலை நாம பாஷா, அடுத்து தூய நிலை வந்து நாம ருச்சி. சோ நாம ருச்சிக்கு வரணும் நம்ம. அப்ப நாம ருச்சிக்கு வரும்பொழுது நம்ம மறந்துருவோம். அந்த நிலைக்கு வரணும். நாம் யாரும் அந்த நிலைக்கு போல. இந்த 2 நிலைகள்ல தான் நம்ம வந்து எப்பயாவது ரொம்ப சீரியஸா நமக்கு துக்கம் இருந்தா அந்த சமயத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் பகவான்கிட்ட வந்து அதே மனசோட பண்ணுவோம் இல்லையா? ஏன்னா அப்ப நமக்கு பகவான் தேவை இல்லையா? அதே வந்து நார்மலா இருக்கும் பொழுது பிளக்சுவேஷன்ஸோட பண்றோமா இல்லையா? இந்த உணர்வு வருதா இல்லையா? நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா இருக்கும். நீங்க தான் சொல்லணும் அது உங்களுக்கு இருக்கா இல்லையான்றது. எஸ், நோ உணர்வுகள் சொல்றேன். நீங்க எல்லாரும் நாம ஜபங்கள் சொல்லுவீங்க. கண்டிப்பா ஒரு பக்குவம் அடையிற வரைக்குமே இந்த நிலை இதுல வந்து எவ்வளவு பெட்டர் மாதாஜி. அதான் சொல்றேன். நீங்க 2 நிலைகள் இப்ப வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. அதாவது மாலை எடுத்தாலே நமக்கு நம்ம ஒரு இதுக்கு வேற உலகத்துக்கு போயிடுறோம் மாதாஜி. எஸ், புனித பெயர் நாக்கின் நுனியில் ஒலிக்கப்பட்டால் அதுவும் போணுமானது. நாமம் ஒருமை எண், ஒரு பெயர் கிருஷ்ணா அல்லது ராமா போதுமானது என்று இங்கு கூறப்படுகிறது. ஒருவர் பகவானின் எல்லா புனித பெயர்களும் உச்சரிக்க வேண்டும் என்பது கிடையாது. ஒரு நாமம் போரும் இல்லையா? பகவானின் புனித பெயர்கள் எண்ணில் அடங்காதவை, அன்லிமிட்டெட். சகசிரநாமம் பண்றோம் நம்ம, அது சகசிரநாமம் மட்டும்தானே அவருக்கு? அந்த மாதிரி எத்தனையோ சகசிர நாமங்கள் உண்டு அவருக்கு இல்லையா? சகசிரநாமம் மாதிரி சகசிர நாமங்களே உண்டு. எண்ணிலடங்காத நாமங்கள். நம்மளால எல்லா நாமத்தையுமே உச்சரிக்க முடியாது. அதனால ஏதோ ஒன்ன வந்து கட்டியா புடிச்சுக்கணும். நம்ம தன் வேத சடங்கு முறைகளை ஏற்கனவே அனுபவித்தாயிற்று என்று நிரூபிப்பதற்காக ஒருவர் எல்லா பெயர்களையும் உச்சரிக்க வேண்டியதில்லை. ஒருவர் ஒரு முறை மட்டுமே உச்சரித்தால் அவர் எல்லா தேர்வுகளையுமே வென்றுவிட்டார் என்று புரிந்து கொள்ளப்பட வேண்டும். என்றால் நாளின் 24 மணி நேரமும் எப்பொழுதும் உச்சரிக்கும் மனிதரை பற்றி சொல்வதற்கு எதுவுமே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஸ்லோகத்துல அவர்களுடைய நாக்குல வந்து சொல்லக்கூடிய அந்த புனிதமான பெயர் வந்து குற்றமற்ற நிலையில் ஒரு வாட்டி சொல்றதுக்கே இவ்வளவு மகிமை இருந்தா, அதே மாதிரி 24 மணி நேரமே ஹிருதயத்துல இறைவனை வந்து நாமங்களால் வந்து சொல்லிக் கொண்டிருப்பவர்களுடைய பற்றி சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது. எக்ஸாம்பிள் ஹரிதாஸ் தாகூர் இல்லையா? ஒருவர் கடவுளின் பெயரை உச்சரிக்க வேண்டும். மாயாவாத தத்துவவாதிகள் கூறுவது போல ஒரு தேவரின் பெயரோ அல்லது கடவுள் சக்திகளின் பெயரோ அது போல எந்த பெயருமே கிடையாது. ரூபமற்றதை வந்து நாம ஒண்ணும் பண்ண முடியாது. பகவானுடைய ஆற்றல் இருக்கு. ஆனா
அதற்கு ரூபமும் உண்டு. அவருடைய நாமரை இப்ப நம்மள வந்து நம்மளுடைய பேரை வச்சுதான் நம்ம எல்லாருமே அழைக்கிறோம். பௌதிகத்திலே நமக்கு பேர் அழைச்சாதான் நம்ம திரும்பி பார்ப்போம். இப்ப 10 பேர் இருக்காங்கனாக்கா உங்க பேர் அழைக்கும் போதுதான் நீங்க திரும்பி பார்ப்பீங்க. வேற ஒருத்தவங்க பேர் அழைச்சா நீங்க திரும்பி பார்ப்பீங்களா? கண்டிப்பா பார்க்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் இந்த கண்ணுக்கே தெரியாததெல்லாம் நம்ம கூப்பிட்டா வந்து கண்டிப்பா வராங்கன்றது, நம்ம கிட்ட வராங்கன்றது நம்மளால எப்படி புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? ஆற்றலை வந்து நம்மளால உணரத்தான் முடியும். we cannot ஒன்லி ஃபீலிங் தான் கிடைக்குமே தவிர அதை வந்து நம்மளால காணக்கூட முடியாது. அதனால இறைவனை வந்து நாம வந்து உணர்ந்தறிந்து அழைக்கும் பொழுது நம்ம ஹிருதயத்திலே பிரம்மாவுக்கு எப்படி ஹிருதயத்திலிருந்து வேத ஞானத்தை போற்ற அதாவது அவர் வந்து சொல்லாரோ அது மாதிரி நம்மளால கண்டிப்பா தரிசனத்தை பெற முடியும். இதெல்லாம் அதாவது ஞானிகளும் சரி, ஞானி என்றேன், குருமார்கள் எல்லாருமே இதை வந்து உள்ளதை உள்ளபடி உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் இதெல்லாம் எழுதுற அளவுக்கு இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. ஒரு தேவரின் பெயரோ ஐ திங்க் ஒன் ஆஃப் த அஃபென்சஸ் ஈக்குவலன் டு, அதாவது தேவர்களும் பகவானும் ஒன்று என்று நினைக்கிறோம், இல்லைன்னா இண்டிபெண்டா நினைக்கிறோம் பாரு, அது தவறு இல்லையா? இவரை அழைச்சா பகவானும் இருக்காரு அப்படின்னு நினைக்கிறது இல்லையா? இவர்களுக்கும் பகவானுக்கும் வித்தியாசம் கிடையாது என்று நினைக்கிறது. இதெல்லாம் வந்து அனர்த்தங்கள். ஆக்சுவலி பகவானின் புனித பெயர் மட்டுமே ஆற்றல் வாய்ந்ததாகும். பகவானின் புனித பெயருடன் தேவர்களின் பெயர்களை ஒப்பிடுபவர் பாஷாண்டி அல்லது வெறுப்பூட்டுபவர் என்று எனப்படுவார். சோ இது நம்ம பாஷாண்டி எதுல வருதுன்னா 3rd சாப்டர்ல தான் வருது பகவத்கீதையில. பாஷாண்டி ஹூ இஸ் பாஷாண்டி அப்படிங்கறது வந்து வருது. சோ 3rd or 4th ஞாபகம் இல்லை எனக்கு. நேத்தோ முந்தினேத்து தான் கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸ் எழுதினேன் நான். பாசண்டி. சோ புனித பெயர், அதாவது தேவ வழிபாடு, நம்ம யார வழிபட்டாலும் வைகுண்டம் போய் சேர்ந்துருவோம்னு நினைக்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது பாஷாண்டி. அப்படின்னா உண்மையிலேயே நான் இதை அப்படி நினைச்சுன்னுதான் இருந்தேன் நான். எனக்கு இந்த கோலோகம் வைகுண்டம் இந்த சொர்க்கலோகம் இதுக்கெல்லாம் வித்தியாசமே தெரியாது. அப்படிதான் இருந்தேன் 4 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இதை வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு வாய்ப்பை வந்து பகவத்கீதையும் பாகவதமும் நமக்கு கொடுத்துருக்கு இந்த பிளாட்ஃபார்ம் இல்லையா? சோ புனித பெயர் பகவான் 25 வயசுக்கு பிறகு இஸ்கான் மேங்களூர் தான் எனக்கு அந்த பாக்கியத்துக்கு. எஸ், எல்லாருமே நாம எல்லாருமே அப்படிதான். வேர் ஆல் பாஷாண்டிஸ் ஒன்லி இல்லையா? எர்லியர் நம்ம எல்லாருமே, ஏன்னா தேவ வழிபாடு பத்தி தெரியாது, அடுத்து பகவானுடைய வழிபாடு பத்தி தெரியாது, எல்லாமே ஒன்று என்று நினைக்கக்கூடியவர்கள் இல்லையா? புனித பெயர் பகவானை மகிழ்விக்க உச்சரிக்கப்பட வேண்டும் என்பது எந்த புலந்திருப்திக்காகவோ அல்லது தொழில் நோக்கத்திற்காகவோ அல்ல. அதாவது பர்சனல் செல்ஃபிஷ்காக நம்ம செய்யக்கூடாது. புனித நாமங்களை உச்சரிக்கிறது பகவானை திருப்தி கொள்ளக்கூடிய செயல்களாக இருக்க வேண்டும். அவருடைய புனித நாமங்களை உச்சரிப்பது, அவரை எண்ணிக்கொண்டு அவர் பாதங்களில் சமர்ப்பிப்பது, அவருக்கு தான் அது வந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், ஆனந்தத்தை கொடுக்கும். அது ஒண்ணுதான் நம்ம இலக்கா வச்சுக்கணும். இந்த புனித நாமங்களை சொல்றதுனால நமக்கு மகிழ்ச்சியா இருக்குன்றது நினைக்க கூடாது. இது நமக்கு இந்த வேலை ஆகுதுன்றதுக்காக அதை உபயோகப்படுத்தக்கூடாது. அது தவறு. அஃபென்சஸ் 10 அஃபென்சஸ்ல அது வருது. இந்த தூய, அதாவது பலன் கருதும் செயல்களுக்காக புனித நாமத்தை உச்சரிக்க கூடாது. தவறு இழைத்து விட்டு பாவ மன்னிப்பிற்காக வந்து பிராயத்திக்ஷத்துக்காக நம்ம வந்து இந்த புனித நாமங்களை உச்சரிக்க கூடாது. புரியுதா? சோ இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய பேர் செய்யறோம். ஏன்னா பலன் கருதும் நோக்கம் தான் நம்ம கிட்ட வந்து உடல்ல ஊறி போன ஒன்று. அதனால நம்ம இதை செய்தா நமக்கு இந்த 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 ப்ராப்ளம் இருந்து வெளியே வருவோம், சொல்யூஷன் என்ன அப்படின்னு தேடிட்டு போறவங்க தான் நம்ம இல்லையா? அதனால அதை வந்து நாம அவ்வாறு செய்யவே கூடாது. சோ பின்னர் நாய் உண்ணும் கீழ்குளத்தில் ஒருவர் பிறந்திருந்தாலும் அவர் மிகவும் புகழ் பெற்றவர். அதாவது தூய மனப்பான்மை இருக்கணும். இன்டென்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? நோக்கம் என்பது மிக முக்கியமானது. நாம் ஒரு செயலை செய்யறோம், பக்தி தொண்டு புரியணும்னா அதனுடைய நோக்கம் என்ன? இறைவனை திருப்திப்படுத்துவதாக இருக்க வேண்டும். அதுதான் தூய்மையான உள்ளத்தை கொண்டு நாம இறைவனை வந்து எண்ணுகின்றோம் என்று பொருள். ஆதலால் அவர் நமக்கெல்லாம் கூட இந்த ப்ராப்ளம் இருக்கு அடிக்கடி. ஏன்னா நமக்கு இந்த இயற்கையுடைய குணங்கள் நம்மளுக்கு இழுக்குது, நம்மளை சுத்தி இருக்குது. அதனால இறைவன்கிட்ட ஒண்ணு பிரார்த்திக்கணும். இறைவா, நான் அன்றாடம் செய்யக்கூடிய இந்த இதுல வந்து நிறைய தவறுகள் வருகிறது இல்லையா? இந்த தவறுகள்ல இருந்து என்னை வந்து ரட்சி. நான் உன்னை எப்பவுமே வந்து துதிக்கணும், உன்னை எப்பவுமே நான் புகழ் ஆரங்கள் பாடணும், உனக்கு எப்பவுமே நான் திருத்தொண்டு புரியணும். ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி செய்வதற்கான மனதை எனக்கு இல்லையா? உன் மனதை வந்து என்னுடைய மனதை வந்து உன்னுடைய பாதங்களில் எப்பொழுதுமே சமர்ப்பிக்கக்கூடிய அந்த பக்குவத்தை கொடு. உன்னுடைய புனித நாமங்களை உச்சரிக்கும் பொழுது உன் பாதங்களை மட்டுமே வந்து மனதில் வந்து நிலைப்படுத்திக்கக்கூடிய அத்தகைய பக்குவத்தை கொடு. இது நம்ம கண்டிப்பா பிரார்த்திக்கணும். இதுதான் நம்ம பிரார்த்தனைகளாக இருக்கணும். கண்டிப்பாக இறைவன் இதற்கு செவி சாய்ப்பார். ஆனா நம்ம எதுவுமே பிரார்த்திக்காம 16 ரவுண்ட்ஸ் பண்ணி முடிச்சா போறோம் அப்படின்னு பண்ணவே கூடாது. தட் இஸ் நாட் த ரைட் வே.
இல்லையா? சோ ஹரிதாஸ் தாகூருடைய இது நம்ம பார்த்திருக்கோம். அவரை வந்து ஆச்சாரியா என்ற பொசிஷனே கொடுத்தார் யாரு? சைத்தன்ய மகாபிரபு இல்லையா? அவர் பிறந்ததே முகமதியன் ஃபேமிலியில. அவருக்கு எவ்வளவு இன்னல்கள் இல்லையா? சோ இது எல்லாமே உண்டு. அதாவது ஒரு ஒரு ரிலிஜன்ல இருக்கிறவங்க வந்து இன்னொரு ரிலிஜன்ல இருந்து வந்தவங்க இந்த ரிலிஜன்ல மேன்மை அடைஞ்சா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பீப்புள் அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. 21 முறை அந்த மார்க்கெட் பிளேஸ்ல அடிபட்டாராம். அப்போ அவர் நினைச்சாராம், எனக்கு இது பத்தாது, இன்னும் நான் வந்து ஐ டிசர்வ் டு கெட் மோர் அப்படின்னு நினைச்சாராம் ஹரிதாஸ் தாகூர். அப்படின்னா நான் இன்னும் நிறைய பாவம் பண்ணியிருக்கேன், இது ரொம்ப ரொம்ப கம்மி நான் வாங்கியிருக்கக்கூடிய அடி அப்படின்றாராம். ஸோ தட் இஸ் ஹவு ஆக்சுவலி வி ஷுட் பி. அந்த அளவுக்கு சப்மிசிவ்னஸ் அது செயற்கையா நம்ம எடுத்துட்டு வர முடியாது. இதை வந்து நம்ம ஆச்சாரியார் கிட்ட காப்பி பண்ண முடியாது. வி ஷுட் ஃபாலோ. அந்த பாவத்தை நாம வந்து வளர்த்துக்க முயற்சி பண்ணணும். ஸோ அப்போ ப்ரைட்லெஸ்னஸ் நமக்கு வரும் இல்லையா? சைத்தன்ய மகாபிரபு அவருக்கு அந்த பெயரை பரப்பும் அதிகாரம் அல்லது ஆச்சாரியா ஆவதற்கான அதிகாரம் வந்து சைத்தன்ய மகாபிரபு தான் கொடுத்தார். வேத விதிகளையும் ஒழுங்கு முறைகளையும் பின்பற்றாத குடும்பத்தில் அவர் பிறந்தார் இல்லையா என்பது பிறந்தார் என்பது ஒரு பொருட்டே கிடையாது. சைத்தன்ய மகாபிரபுவும் அத்வைத பிரபுவும் அவரை ஒரு அதிகாரியாக ஏற்றுக்கொண்டனர். ஏனென்றால் அவர் குற்றமின்றி பகவானுடைய புனித நாமங்களை உச்சரிப்பதால். அத்வைத பிரபு, சைத்தன்ய பிரபு போன்ற மேலோர்கள் அவரை முன்பே எல்லாவித தவங்கள் செய்ததாகும். தட் கோட்டா யூ வுட் ஹவ் கம்ப்ளீட்டட் ஆல்ரெடி. எக்ஸாம்பிள் இல்லையா? வேதங்க ஹரிதாஸ் தாகூர் லைஃப் தான் நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் இந்த இடத்துல. கிரேட் ஆச்சாரியா வேதங்களை படித்ததாகவும் எல்லா வேள்விகளை நிகழ்த்தியதற்குமாக ஏற்றுக்கொண்டனர். அப்படின்னா அதெல்லாம் செஞ்சு பக்குவம் அடைஞ்ச பிறகுதான் நெக்ஸ்ட் லெவலுக்கே நம்ம போறோம். ஆனா இவர் ஆல்ரெடி நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்தாச்சுன்னா அந்த கோட்டாவெல்லாம் ஆல்ரெடி அவர் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டாருன்னு அர்த்தம். ஸ்மார்த்த பிராமணர்கள் எனப்படும் மரபு வழி பிராமணர்கள் உள்ளனர். ஆயினும் பகவானின் புனித பெயரை உச்சரிக்கும் அவர்களை தூய்மை அடைந்தவர்கள் என்று ஏற்றுக்கொண்டாலும் அவர்கள் வேத சடங்குகளை நிகழ்த்த வேண்டும் அல்லது அடுத்த பிறவில் பிராமணர்கள் குலத்தில் பிறக்க காத்திருந்து வேத சடங்குகளை செய்ய வேண்டும். சோ அதாவது சில பேருக்கு பண்றது வந்து இந்த மாதிரியான இதுதான். அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சது யாகசாலைகள், பகவானுடைய இந்த வேதம் அந்த வேதம் இதை உச்சரிக்கிறது, இது எல்லாமே இது ஒன்றுதான் அப்படிங்கறது வந்து அவங்களுடைய இது. அந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்க தே வில் கண்டினியூ த சேம் திங். எது வரைக்கும் அவங்க அதை கண்டினியூ பண்ணுவாங்கன்னாக்கா பகவானுடைய புனித நாமங்கள் மனதிலிருந்து சொன்னாலே அதை விட மேன்மையானது எதுவும் இல்லை என்று எண்ணக்கூடிய நிலை, அந்த பக்குவம் அவர்களுக்கு கிடைக்கிற வரைக்குமே அவர்கள் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்தாலுமே அதே வேத சடங்களை தான் அவங்க செய்வாங்க. இட் இஸ் ஒன்லி ஆஸ் எ ப்ராசஸா பண்றவங்களுக்கு இதுதான் ப்ராப்ளம். ஈடுபாடு கொண்டு இறைவனை உணர்ந்து செய்யும் பொழுது அவங்களுக்கு இந்த பக்குவத்தை கொடுக்கும் பொழுது அவர்கள் இதையும் கடந்து செல்ல முடியும். ஆனா எது வரைக்குமே வந்து வேத சாஸ்திரங்கள் அந்த வேத முறைப்படி சொல்லணும்ன்ற ஒரு நோக்கத்திற்காக மட்டும் செய்யப்படுவது வந்து எப்பவுமே வந்து மேன்மையான நிலையை அடையாது. இட்ஸ் ஃபார் பெட்டர். எதுவுமே செய்யாதவங்களை கம்பேர் பண்ணும்போது அது மிக மிக உயர்வானதுதான். ஆனா அதனால் அவர்கள் பக்குவம் வந்து அடைய முடியாது. அதுதான் நாம தெரிஞ்சுக்கணும். ஆனால் உண்மையில் அடிப்படையில் அப்படி இல்லை. அந்த மனிதர் தூய்மை அடைந்த அடுத்த பிறவி வரை காத்திருக்க வேண்டியதில்லை. அவர் உடனே தூய்மை அடைகிறார். அவர் முன்பே எல்லாவித சடங்குகளை நிகழ்த்தியவர் என்பது புரிந்து கொள்ளப்படுகிறது ஹரிதாஸ் தாகூருக்கு. பிராமணர்கள் என்பது புரிந்து கொள்ளப்படுகிறது. பிராமணர்கள் என்று அழைக்கப்படுபவரே உண்மையில் தூய்மை நிலை அடையும் நிலைக்கு முன் எல்லாவித தவங்களை மேற்கொள்ள வேண்டும். ஆஸ்டாரிட்டிஸ் கோட்டா முடிஞ்சாதான் நெக்ஸ்ட் நிலை இல்லையா? ஒரு பிராமணருடைய கோட்டா முடிஞ்ச பிறகுதான் வைஷ்ணவன் ஆக முடியும். அப்படி ஒவ்வொன்றுமே வந்து பக்குவத்துக்கு வரனாதான் நம்ம அது வரைக்கும் இந்த பயிற்சி செஞ்சுதான் இருக்கணும். இதெல்லாம் பிராக்டிஸ் தான். இங்கு எல்லா வேத சடங்குகளும் புனித பெயரை உச்சரிப்பவர்களால் முன்பே நிகழ்த்தப்பட்டு விட்டன. சோ இந்த கோட்டாவை முடிச்சவங்க வந்து டைரக்ட் போகக்கூடியவங்க உண்டு. ஜூஹூ என்னும் சொல்லின் பொருள் புனித பெயரை உச்சரிப்பதால் முன்பே எல்லாவித வேள்விகளை நிகழ்த்தி விட்டனர் என்பதாகும் இல்லையா? நாம எல்லாம் கூட என்ன கோட்டா பண்ணிட்டு வந்திருப்போம்னு நமக்கு தெரியாது இல்லையா? வி ரியலி டோன்ட் நோ. ஆனா பகவானுடைய புனித நாமங்களை உச்சரிக்கிறதுக்கு ஸ்ரீல பிரபுபாதருடைய இயக்கத்துல நமக்கு ஒரு அவகாசத்தை வந்து எல்லாம் வல்ல இறைவன் வந்து கொடுத்திருக்கார். அதை நாம உபயோகப்படுத்தி கொண்டு பக்குவமான முறையில குற்றமின்றி நாம வந்து நாம ஜபங்களை சொல்வதற்கு நம்மள நாம தயார்படுத்திக்கணும். ஸ்னூ என்றால் அவர்கள் முன்பே யாத்திரை செல்லக்கூடிய எல்லா இடங்களுக்குமே சென்று வந்து விட்டனர். நிறைய பேர் இப்ப யாத்திரை போயிட்டு வரோம். சில பேருக்கு யாத்திரை போகக்கூடிய பிராப்தங்கள் கிடையாது இல்லையா? சோ ஆனா புனித நாமங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அதையே பக்குவமாக சொன்னா யாத்திரைக்கு போயிட்டு வரக்கூடிய அத்தகைய அந்த நிலையெல்லாம் அவர்கள் ஆல்ரெடி கடந்து வந்திருக்காங்கன்றது அர்த்தம். இதையும் நாம வந்து ஆனா அதுக்கு டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கணும். நாம ஜபங்கள் சொல்றதால மட்டும் கிடையாது.
அதாவது குற்றமற்ற நாம ஜபங்களை சொல்லக்கூடிய தகுதியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது அப்ளிகபிள். ஓகே, அவர்கள் மேலும் சிவிலைஸ்டு பர்சனா இருக்கிறவங்க வந்து அன்றாட பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே செய்யறாங்க இல்லையா, அதையும் அவர்கள் கடந்திருப்பார்கள். சிவிலைஸ்டும் அடைஞ்சிருப்பாங்க, யாத்திரை போகக்கூடிய அந்த பலன்களையும் அடைஞ்சிருப்பாங்க. அடுத்து வந்து யக்னங்கள், தானங்கள், தவங்கள், இந்த கோட்டாவை எல்லாமே அவங்க முடிச்சிருப்பாங்கன்றது அர்த்தம். இது யாருக்கு வேண்டுமானாலும் பொருந்தும், இதுக்கு கீழானவங்களுக்கு மட்டும்தான் கிடையாது. மேலான குலத்தில் பிறந்திருந்தாலும் முன்பே அப்படின்னா பல பல ஜென்மங்கள் இல்லையா மாதாஜி? எஸ் எஸ் எஸ், அந்த கோட்டா வந்து முடிச்சாக்க இப்ப செய்ய வேண்டியது இல்லையா மாதாஜி? செய்ய வேண்டியதே இருக்காதனாலதான் நமக்கு இந்த ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? ஆப்ஷன் இருந்தா நம்ம அதை தான் செஞ்சிருப்போம். நமக்கு எப்படி தெரியும் மாதாஜி அது? நீங்க பக்குவமாக குற்றமற்ற நிலையில நீங்க வந்து நாம ஜபங்களை சொல்லும் பொழுது you will be spiritually elevated மாதாஜி. You will have that realization. நம்ம எல்லாம் சொல்லிட்டு தானே மாதாஜி இருக்கோம் எல்லாருமே. அது நீங்க you should retrospect yourself. உங்களுடைய பற்றி நீங்களே வந்து ஆராயணும். நாம சொல்லக்கூடிய நாம ஜபங்கள் வந்து பக்குவமா தான் சொல்றோமா, கரெக்டா தான் சொல்றோமா, நல்லா கரெக்டா தான் சொல்றோம் மாதாஜி அப்படிங்கறது வந்து நாம no we need to analyze. ஒரு ரவுண்ட் பண்ணும் பொழுதே நம்ம எந்த அளவுக்கு டிஸ்ட்ராக்ஷன், எப்படி யாராவது அப்படி வர்றது இல்ல மாதாஜி. குட், தென் மீன்ஸ் see ஒருத்தருடைய நிலை அடைந்திருக்கலாம், அடையாம இருக்கலாம். கிருஷ்ணரை நான் மைண்ட்ல வச்சுக்கணும், கிருஷ்ணரை மைண்ட்ல வச்சுக்க சொல்றேன். எஸ், மனதுல வந்து இறைவனுடைய பாதங்களை எண்ணிக்கொண்டு சொல்லணும். ஓகே, சோ ஆரியன் என்றால் சிவிலைஸ்ட், நாகரிகம் அறிந்த மனிதன் எவ்வாறு பிஹேவ் பண்ணுவான், அந்த மாதிரி நிலையும் அந்த பக்குவத்தையும் அவன் கடந்திருப்பான். சோ அப்படின்னா இதுக்கு வந்து மேலான குலம் கீழான குலம் எல்லாம் எதுவும் கிடையாது. ஒருவர் புனித நாமங்களை குற்றம் என்று ஜபித்தால் இத்தனை நிலைகளையும் நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு வாட்டி என்ன பண்ணுங்க, நாம ஜபங்கள் ஜபிங்க. அது வந்து நீங்க நாங்க இந்த இனிஷியேஷன் கிளாஸ்ல எல்லாம் சொன்னோம் மாதாஜி. ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க கரெக்டா பண்றீங்களா தப்பு பண்றீங்களான்னு ஒரு டெஸ்டிங் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்க என்ன பண்ணுங்க, போன்ல ரெக்கார்டிங் ஆன் பண்ணிக்கோங்க. ஓகே, ரெக்கார்டிங் ஆன் பண்ணிட்டு நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டே வாங்க, ஒரு ரவுண்ட் 2 ரவுண்ட், அது ஸ்டாப் பண்ண வேண்டாம். ரெக்கார்டிங் வச்சிருக்கீங்கன்றதே மறந்துருங்க. மறந்துட்டு போக்கஸ் ஆன் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட் சொல்லிட்டே வாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெக்கார்டிங்க வந்து நீங்க ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு ரீப்ளே பண்ணி பாருங்க. அப்ப நீங்க அந்த மந்திரத்தை கரெக்டா சொல்றீங்களா, அதுக்கப்புறம் வந்து ஈடுபாடோட சொல்றீங்களான்றதையும் வந்து அதுல இருந்து நம்ம கண்டிப்பா நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. யூ வில் ஒன்லி கம் டு நோ. ரெக்கார்ட் அண்ட் டூ இட். அதை நீங்க பண்ணி பாருங்க. அப்ப நீங்க கரெக்டா பண்ணி உங்களுக்கு நீங்க ஜஸ்டிஃபை பண்ணிக்கணும். நோ ஒன் வில் கம் அண்ட் ஜஸ்டிஃபை யூ. யாருமே உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்க மாட்டாங்க நீங்க நாமங்கள் வந்து குற்றமின்றி பண்றீங்கன்றது வந்து. ஹரிதாஸ் தாகூருக்கு ஏன் கொடுத்தாருன்னா, அவரு 3 லட்சம் தடவை வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்து அவர் வந்து பண்ணிட்டே இருக்கார் இல்லையா. சோ ஒரு என்டையர் டே வந்து இஸ் யூட்டிலைசிங் 24/7. அந்த அளவுக்கு வந்து அவரால் சொல்ல முடிஞ்சதுன்னா அது வந்து இறைவன் மீது அவருடைய பக்தி இருந்தால் ஒழிய சொல்ல முடியாது, கண்டிப்பா சொல்ல முடியாது. இட் இஸ் நாட் ஈஸி. ஸோ அதனாலதான் இஸ் எலிவேட்டட் இன் தட் பொசிஷன். அந்த சப்மிசிவ்னஸும் வளர்த்துட்டு இருக்கார் இல்லையா. அவர் வந்து அப்படியே தூக்கிட்டு போய் தான் கடல்ல வந்து இது ஸ்நானம் பண்ண வைக்கிறார் இல்லையா, சைத்தன்ய மகாபிரபு அவருடைய மரணத்துக்கு பிறகு. ஸோ ஹரிதாஸ் தாகூர் இஸ் ஓல்டு. அவர் அதாவது சைத்தன்ய மகாபிரபுட வயதானவர். அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு அதாவது சிறு பிராயம், அவர் வந்து மிடில் ஏஜ். ஆனா அவர் வந்து வயதானவர். அவரை தூக்கி, அதனால்தான் நம்ம வந்து அந்த சமுத்திரத்துல ஏன் ஸ்நானம் பண்ணணும்னா, அப்படிப்பட்ட பெரிய மகாத்மா, அது அவருடைய உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா, இவந்தோ பௌதிக இதுல வந்து அவர் வந்து உடல் நமக்கு பௌதிக உடலாக நமக்கு தெரியும். ஆனா அவர் இஸ் சிச்சுவேட்டட் இந்த அந்த டிரான்ஸ்ஜெண்டல் பிளாட்ஃபார்ம். அந்த உடலும் வந்து ஸ்பிரிச்சுவலுக்கு எலிவேட் ஆயிடும். அப்படிப்பட்ட அந்த உடல் வந்து இட் ஹஸ் பீன் சோக்கட இந்த அந்த இதுல வந்து முக்கி எடுக்கும் போது அந்த நீரை வந்து அவர் வந்து ஸ்நானம் பண்ணியிருக்காரு. அதனால நாமும் அந்த நீரை போய் நம்ம வந்து ஸ்நானம் பண்ணா நமக்கும் அந்த அவருடைய அதாவது ஒரு காற்று, அதாவது ஒரு மகாத்மாவுடைய காத்து கூட நம்ம மேல பட்டா நம்ம பெரிய பக்தியில வந்து முன்னேற முடியும். அதற்காகத்தான் அதை ஸ்நானம் பண்ண சொல்றாங்க. எத்தனையோ ஜென்ம பாவங்கள் நமக்கு கழியறதுன்னு சொல்றாங்க. பூரி ஜெகநாத் கோயிலுக்கு போகும்போது அந்த கடலோர வந்து எதுக்கு வந்து ஸ்நானம் பண்ண சொல்றாங்கன்னா இதுக்குதான். ஓகே, அந்த மாதிரி எதுக்கு செய்யணும்ன்றத வந்து புரிஞ்சுட்டு நம்ம செஞ்சோம்னா அப்ப நம்ம அதுல ஈடுபாடோட செய்வோம் இல்லையா. நமக்கும் பக்தி வரணும், பாவங்கள் போகணும்ன்ற வேண்டவே வேண்டாம், அதெல்லாம் தானாவே போகும். ஆனா எது வேணுமோ அது கேளுங்க, எது தேவையில்லாதெல்லாம் அது தானாவே போகும். அதை பத்தி நீங்க யோசிக்க கூடாது. ஓகே,
சோ கற்றவர்கள் என்பது தானாக புரிந்து கொள்ளப்படும். இங்கு பயன்படுத்தப்படும் குறிப்பிடத்த சொல் அனுசு என்பதாகும். அதன் பொருள் அவர்கள் முன்பே எல்லா பரிந்துரைக்கப்பட்ட செயல்களை முடித்து விட்டதால் அவர்கள் ஆன்மீக குருக்களாகவும் தகுதி பெற்று விட்டனர் என்பாங்க. சில பேருக்கு வயதான பிறகு சடனா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு குருவனுடைய அனுகிரகத்தால வந்து அவங்க மேன்மையான நிலையில அடைவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் சில பேர் வந்து சிறு பிராயத்துல இருந்தே பண்ணிட்டு இருப்பாங்க. அது அவர்களுடைய கோட்டா பொறுத்துதான். நல்ல அது வந்து தப்பு ஒண்ணும் கிடையாது. அதை வந்து ஐயோ அவங்களுக்கு இப்படி சடனா ஆயிடுச்சே, இவங்களுக்கு இதாயிடுச்சு அப்படின்றதுலாம் கிடையாது. ஒவ்வொருத்தருடைய கோட்டா. இந்த பதத்தில் பயன்படுத்தப்படும் கிரணந்தி என்னும் சொல் சடங்குகளுக்கான நிகழ்முறைகளின் முழுமையான நிலையில் முன்பே நிலைநிறுத்தப்படுகிறது என்று பொருள். அப்படின்னா ஆல்ரெடி நம்ம அந்த கோட்டாவை முடிச்சிருந்தாதான் நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு நம்மளால போக முடியும். ஒருவர் உயர் நீதிமன்ற இருக்கையில் அமர்ந்து இருக்கணும், நீதிபதி ஆகணும்னா ஆல்ரெடி அவர் வக்கீல் படிச்சிருப்பாரு, பட்டப்படிப்பு அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அதாவது எல்கேஜில இருந்து 10th +2 பட்டப்படிப்பு, அதுல மாஸ்டர்ஸ் முடிஞ்சு வக்கீலா நிறைய ஆண்டுகள் வந்து அவர் வந்து வேலை செஞ்சு வாதம் பண்ணி அதுல அவர் வந்து குவாலிபிகேஷன் ஆகிதான் நீதிபதி ஆக முடியும். எடுத்த உடனே அவர் நீதிபதி ஆயிடுவாரா? கண்டிப்பா முடியாது இல்லையா? அது போல சில பேருக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் வந்து குறுகிய காலகட்டத்திலேயே வந்துடும், வெரி வெரி ஏர்லி ஃபேஸ்லயே இல்லையா? வித்தின் ஃபியூ இயர்ஸ் 1 or 2 இயர்ஸ்லயே வந்து அவங்க வந்து ஆகிறதுக்கு உண்டு. சில பேர் வந்து 30 ஆண்டுகள் வக்கீலாவே வேலை செஞ்சு கடைசி வரைக்கும் வக்கீலாவே இருந்தவங்களும் உண்டு இல்லையா? ஆனா சில பேர் வந்து 4-5 வருஷம் பண்ணி ஜட்ஜ் ஆகிறதுக்குடைய வாய்ப்பும் கிடைக்கும். ஏன்னா அந்த பக்குவத்தை ஆல்ரெடி அவங்க எடுத்து வந்திருப்பாங்கன்னா ஆல்ரெடி இதுல வந்து அவங்க செயல்பட்டு இருப்பாங்கன்றது அர்த்தம். ஓகே, அது போலதான் பக்தியில கூட வந்து நாம பக்தி என்பது என்னன்னாக்கா நம்ம எந்த அளவுக்கு நம்ம போன ஜென்மத்துல வந்து விட்டுருந்தோமோ அந்த இடத்துல இருந்து நமக்கு அது தொடக்கம். இங்க அட்வொகேட் எந்த தொழிலுமே இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் லெவல் வச்சுதான் பார்க்கணுமே ஒழிய வேற எதுவுமே நாம பார்க்க கூடாது. ஓகே, சோ அவர் எல்லா சட்டம் சார்ந்த தேர்வுகளையும் வெற்றி பெற்று விட்டார், குவாலிபிகேஷன் என்றும் சட்டக்கல்வியில் ஈடுபட்டு உள்ளவரை விட மேலானவர் அல்லது இப்ப படிச்சுட்டு இருக்கிறவங்களோ அவர் வந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ், எதிர்காலத்தில் வந்து சட்டக்கல்வி படிக்க எதிர்பார்ப்பவரை விட மேலானவர் என்ற பொருள். அதே வழியில் புனித பெயரை உச்சரிப்பவர்கள் உண்மையில் வேத சடங்குகளை நிகழ்த்துபவர்களை விடவும் தகுதி பெற எதிர்பார்ப்பவரை விடவும் எல்லை கடந்தவர். அப்படின்னா புனித சடங்குகள் செய்பவரை விட நாம ஜபங்கள் சொல்பவருடைய நிலை வந்து இந்த புனித சடங்குகளை கடந்து வந்திருப்பார். மேலும் எதிர்காலத்தில் புனித சடங்குகளை மேற்கொள்ளக்கூடிய அத்தகையவர்களை விட அவர் வந்து கடந்து வந்திருப்பார் என்ற அர்த்தம். அதுதான் இந்த இடத்துல அவங்க சொல்றாங்க. அல்லது வேத முறையில் சொன்னால் பிராமணர்கள் குடும்பங்களில் பிறந்தவர்கள் ஆனால் சீர்திருத்த முறைகளை மேற்கொள்ளாதவர்கள், அதனால் எதிர்காலத்தில் வேத சடங்குகளை கற்று வேள்விகளை நிகழ்த்துவதை எதிர்பார்ப்பவர்கள் இல்லையா? சோ அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம அந்த பூநூல் சாஸ்திரம் இதெல்லாம் பண்றாங்க இல்லையா? அது பண்ணா கூட எல்லாருமே வந்து வேதங்களை கற்கிறதுக்கு போகிறது கிடையாது. சில பேர் வந்து வேதங்களை வந்து சிறு பிராயத்துல இருந்தே கற்றுக்கொள்கிறார். சில பேர் வந்து அதுக்கப்புறம் வந்து சில நாள் கழித்து சில வருடங்கள் கழித்து கற்கிறார்கள். சோ ஃபியூச்சர் பிளான் இருக்கிறவங்க அவங்கள விட வந்து இவங்க மேலானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. பல்வேறு இடங்களில் பல வேத கூற்றுக்கள் உள்ளன. பகவானின் புனித பெயரை உச்சரிக்கும் எவருமே கட்டுண்ட வாழ்விலிருந்து விடுபடுகிறார். இதுதான் அவுட்கம்மே, இதுதான் பலஸ்ருதி. பகவானின் புனித அல்டிமேட் கோல் பிராமணரா இருக்கட்டும், வைஷ்ணா இருக்கட்டும், சூத்ரனா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே பகவானுடைய புனித நாமங்களை வந்து குற்றமின்றி அவன் உச்சரித்தால் அவன் இஸ் எலிவேட்டட் above the brahminical qualities. பிராமணர்கள் செய்யறது என்ன? அதாவது வேள்விகளை வளர்க்கறது இல்லையா, இறைவனுடைய அதாவது அர்ச்சனம் பண்றது, இது எல்லாமே அவங்களுடைய குவாலிட்டிஸ். அதை அந்த நிலையெல்லாமே இந்த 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 உயிர் வாழி வந்து கடந்து வந்திருப்பான் என்று பொருள். அப்படின்னா விடுதலை அடையக்கூடிய நிலையில வந்து அமைந்திருப்பான். பகவானின் புனித பெயரை கேட்கும் எவரும் நாய் உண்பவரின் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் உலகத்தின் பிடிகளிலிருந்து விடுதலை அடைகிறார் என்று அவை கூறுகின்றன. அப்படின்னா சோ இட் இஸ் irrespective ஆஃப் த பர்த். நாம் எங்க பிறந்திருக்கிறோன்றது முக்கியம் கிடையாது. நம்முடைய வாழ்நிலையும் நம்முடைய சுபாவம் நடத்தையை நாம் எவ்வாறு வந்து பக்குவப்படுத்துகிறோம் என்பதுதான் பொருள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வஞ்சகல்பதாருபிய கிருபா சிந்துபியே வச்ச पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे कृष्णा।